Okay. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकम्। हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஸோ இன்னைக்கு நாம பார்க்கறது அக்ஷர பிரம்ம யோகம், அதாவது கிருஷ்ணரை அடைதல். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த சாப்டருக்குள்ள போகலாம். ஸோ கிருஷ்ணரை பற்றிய, அதாவது நேத்து நாம பார்த்தது ஞான விஞ்ஞான யோகத்தை பற்றி பார்த்தோம். பகவானுடைய ஆற்றல்களை பற்றி தெரிந்து கொண்டோம். பகவானுக்கு நம்ம எவ்வாறெல்லாம் சரணடைய வேண்டும், அதாவது அவரை பற்றிய அவருடைய உன்னத நிலையை பற்றி உணர்ந்து அதுக்கப்புறம் அவருக்கு சரணாகதி அடைதலை பற்றி நம்ம பார்த்தோம். தேவர்களை தேவ தேவிகளின் வழிபாட்டு முறைகளையும் பார்த்தோம். ஸோ ஒருவர் அசுர குணத்தில் இருக்கிறவங்க எதை எப்படிப்பட்ட வழிபாட்டு முறை செய்வாங்க, அதே மாதிரி தமஸ் குணத்தில் இருப்பவர்களுடைய வழிபாட்டு முறை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் தேவர்களை வழிபடுவார்கள் என்பதையும் நாம பார்த்தோம். பற்பல பிறவிகள் தேவர்கள் வழிபாடு செய்த பிறகே பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கின்றது. ஏன்னா பகவானை சேவிக்கலைன்னாக்கா அட்லீஸ்ட் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட தேவதை மேல நம்மளுடைய பக்தியை செலுத்துறதுக்கான மார்க்கத்தையாவது நம்ம பகவான் நமக்கு கொடுக்கின்றார். ஸோ இவர்கள் எல்லாமே இந்த பௌதிக உலகத்தை ஆள்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இறுதியா பிரயாண காலத்துல அந்த அந்த சாப்டருடைய தொடர்ச்சி தான் இது. ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆஷ்யத் யதந்தியே தே பிரம்ம தத் விது கிருதஸ்தனம் ஆத்யாத்மம் கர்ம ஷாகிலம் ஷாதிபூதைவம் மாம் ஷாதி யஜ்ஞம் ஷயே விதுஹ பிரயாண காலே அவிஷாமாம் தே விதுர் யுக்த சேதசக. அதாவது பிரயாண காலத்துல கூட நம்ம எப்படி பகவானை நம்மளால நினைவுபடுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சாப்டர்ல அதனுடைய கண்டினியூவேஷன் வரும். ஸோ இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கம் என்னன்னாக்கா அர்ஜுனன் 8 கேள்வி கேட்பாரு. ஆதி யக்ஞன் என்றால் என்ன, ஆதி ஆத்மா என்றால் என்ன, கர்மம் என்றால் என்ன, ஆதி பூதா என்றால் என்ன, பிரம்மம் என்றால் என்ன, ஆதி தெய்வம் என்றால் என்ன, ஸோ இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை எவ்வாறு அணுகுவது. ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் 8 கேள்விகள் வைப்பாரு. இறக்கும் நேரத்துல நம்ம கிருஷ்ணரை நினைவில் கொள்வது எப்படி, ஸோ யோக மிஸ்ர பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படி, அதாவது அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல நம்ம ஒருத்தர் அதாவது அஷ்டாங்க யோக பயிற்சிகளை கற்று அதுல பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள் மூலியமாக ஒருத்தர் முன்னேறி செல்லும் பொழுது பக்தி கலந்து செய்யக்கூடிய அந்த இது பாத்தீங்கன்னாக்கா யோக மிஸ்ரா. ஸோ அந்த யோக மிஸ்ரா நிலையில பக்தியால் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், அதுக்கப்புறம் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியிலே 3 நிலைகள் உண்டு. ஒன்று நாம் எல்லாருமே இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம், இல்ல ப்ராசஸ் ஃபாலோ பண்றோம் நம்ம ஸோ பக்தி இவ்வாறு செய்யணும்னு சொல்லிட்டு சாதன பக்தி. அந்த சாதன பக்தியில பாத்தீங்கன்னாக்கா 2 இருக்கு, வெதி பக்தி இருக்கு, இன்னொன்னு ராகனுகா பக்தின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பாவ பக்தி, அதுக்கப்புறம் பிரேம பக்தி. ஸோ இதுதான் இந்த 3 நிலைகள். ஸோ நாம தூய பக்தி சேவை இந்த 3 நிலைகள்லையுமே நம்ம செய்யலாம்.
ஸோ பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் அதனுடைய இயற்கை பற்றி நாம இன்னைக்கு படிக்க போறோம். அது எவ்வாறு இருக்கின்றது, பொருள் உலகம் எப்படி இருக்கின்றது, ஆன்மீக உலகம் எப்படி இருக்கின்றது என்று ஒரு கோலோகா சார்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கிருஷ்ணா பிரபு இந்த குரூப்ல போடுவாரு செஷன் ஆன பிறகு அந்த கோலோகா சார்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்றத. ஸோ நம்மளுடைய உலகம் இந்த பௌதிக இயற்கை எப்படி இருக்கு, ஸோ நமக்கு மேல எத்தனை லோகங்கள் இருக்கு, நமக்கு கீழே எத்தனை லோகங்கள் இருக்கு, ஒரு அண்டத்துக்குள்ள எத்தனை லோகம், அவ்வாறு பற்பல அண்டங்கள் எல்லாம் எப்படி படைக்கப்படுகின்றன. ஸோ இந்த அண்டங்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரஜார் இவரை தாண்டி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்ம ஜோதிக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா வைகுண்டங்கள், கோலோகம் மற்றும் அயோத்தியை என்னும் அந்த பரமத்தலங்கள் எல்லாம் இருக்கின்றது என்பதை நாம இன்னைக்கு அந்த கோலோக சார்ட்ல பார்ப்போம். சோ கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தி நிலை, உச்ச நிலை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து நாம அடையணும்னாக்கா நம்ம வந்து தூய பக்தி, பியோர் டிவோஷனல் சர்வீஸ் செய்யணும். ஸோ அவ்வாறு செய்யும் பொழுது மட்டுமே பகவான் நமக்கு அவர் வந்து அவருடைய நாம பிரேம பக்தி செலுத்துவதை அவரும் வந்து ஏற்றுக்கொண்டு அவருடைய கருணையால் நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேம பக்திக்குரிய அந்த பாவத்தை நாம பெற்றுக்கொள்கின்றோம். ஸோ இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் வந்து பிரேம பக்தி தான். ஸோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பரவச நிலை, அது பாவ பக்தி. அதுக்கும் கீழே வந்து ஃபர்ஸ்ட் லெவல் வந்து சாதன பக்தி. நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ரொசீஜர் மூலியமா உட்காந்து நம்ம எல்லாமே இதன் பிரகாரம் பூஜை புனஸ்காரங்கள் செய்யறோம். மனதை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருநிலைப்படுத்தி நம்மளால முடிந்த அளவுக்கு நம்மளுடைய சேவைகள் செய்கின்றோம். ஆனா யோக பயிற்சிகள்ல முழுமை அடைந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலையை காணக்கூடிய அந்த இது போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது பாவம் மற்றும் பிரேம பக்தியில வரக்கூடிய ஒரு செயல் ஆக்சுவலி. சோ இந்த மாதிரியான ஒரு இது. சோ தூய பக்தியால் கிருஷ்ணரின் இந்த உலகமே துக்காலயம் அசாஸ்வதம், அதாவது சாஸ்வதமற்ற ஒரு உலகம்தான் வந்து இந்த லோகம். இது ஒரு துக்காலயம் அப்படிங்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா சமயங்கள் எல்லாவற்றிலும் எல்லா காலங்களிலும் பாத்தீங்கன்னாக்கா பகவானை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சோ இந்த மாதிரி பகவானை பற்றி நினைவுகள் நம்ம சதா சர்வ காலமும் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சா மட்டுமே இறக்கும் தருவாயில கூட நம்ம வந்து வேறு எந்த எண்ணங்களும் இல்லாம பகவானை பற்றி அந்த நினைவு இருக்கும் பொழுது நம்மளால வந்து அவருடைய நினைவுகளை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். சோ அவ்வாறு அந்த நினைவுகள் வருவதனால் என்ன லாபம் அப்படின்னாக்கா நாம் இறக்கும் பொழுது எதை நினைக்கின்றோமோ அதை நாம் அடைகின்றோம். சோ அதுதான் இந்த தாத்பரியம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. பகவான் அதுக்கான ஸ்லோகத்தையும் இங்க சொல்கின்றார். பிரயாண காலத்துல நாம வந்து என்ன நினைவுகள் இருக்கின்றதோ அவை அனைத்தும் நமக்கு வந்து அடுத்தது ஃபியூச்சர் என்னன்றதை வந்து நமக்கு தெரியப்படுத்தும். சோ இந்த 8 கேள்விகள். பிரம்மம் என்றால் என்ன? பிரம்மம் என்பது ஆத்மாவை குறிக்கின்றது. அந்த ஆத்மா அடையக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைதான் பிரம்மம், அழியாத வாழ்க்கை. ஆத்தியாத்மம் என்பது என்ன? அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலுக்கும், அதாவது சுயம் என்பது இந்த உடல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூல உடல், அதுக்கப்புறம் வந்து ஆத்மா, இந்த இரண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய சம்பந்தம், அதுதான் உடலின் கட்டுப்பாட்டாளர். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் இந்த ஜீவன் இரண்டுக்கும் இணைப்பு இருக்கின்ற இல்லையா, அதுதான் வந்து ஆத்தியாத்மம் என்பது. கர்மம் என்பது ஒவ்வொருவரும் தாங்கள் செய்யக்கூடிய செயல்கள், அதுதான் கர்மம். சோ பொருள் உலகுக்கு வழிவகுக்கும் செயல்கள் தான். இந்த உலகுக்கு வரணும்னா நமக்கு இந்த பொருள் உலகுக்கு சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தூல உடலும் வந்து கண்டிப்பாக தேவை இல்லையா. சோ அந்த உடலுக்கு வழிவகுக்கக்கூடிய கர்மங்கள் செய்வதுதான் வந்து கர்மம் என்பது. ஆதி பூதம் என்பது என்னன்னாக்கா இந்த பொருள் இயற்கை, இந்த பிரகிருத்தியை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி பூதம் என்று சொல்லப்படுகின்றது. ஆதி தெய்வம் என்பது பாத்தீங்கன்னாக்கா உச்ச தெய்வன், அதாவது பகவானுடைய அந்த விராட் ரூபத்துல அனைத்து தேவர்களுமே அடங்கி இருக்கின்றார், அண்டங்கள் எல்லாம் அடங்கி இருக்கின்றன, அதுதான் வந்து ஆதி தெய்வம். ஆதி யஜ்ஞன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹிருதயத்துல வந்து அதாவது 2வது புருஷாவதாரமான பாத்தீங்கன்னாக்கா 3வது புருஷாவதாரமான சீரோதாக்ஷி விஷ்ணு வந்து இருக்கின்றார் அந்த பரமாத்மா ஸ்வரூபத்துல 4 கைகளோட. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி யஜ்ஞம் என்பது. எங்கே வசிக்கின்றார்? நம்ம ஹிருதயத்துல வசிக்கின்றார். சோ அனைவருடைய ஹிருதயத்திலும், ஒவ்வொரு உயிர்வாழினுடைய ஹிருதயத்திலுமே அவர் இருக்கார். அவர் இருக்கிறதுனால தான் நம்ம உயிரோடு இருக்கோன்றது வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். சோ நம்மளுடைய இந்த ஜீவனே இந்த லோகத்துல இருப்பதற்கு மூல காரணம் ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மா குடிகொண்டுள்ளார். சோ இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எவ்வாறு நினைவில் கொள்வது? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி செஞ்சால் மட்டுமே நம்மளால வந்து பகவானுடைய நாமத்தை நம்மளால மனதளவுல வந்து நிலைநிறுத்தி கொள்ள முடியும். எஸ் மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க.
8.1 माताजी? Yes, 8.1. किं तत् ब्रह्म किम् अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम अधिभूतं स किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते? 8.2 वासिष्ठो माताजी? वासिंगा अधि अंजक्कदं कोत्र तेगेस्मिन् मधुसूदन प्रयाण काले सकतं ஞாயோ அசி நியதாத்மபிஹி. எஸ். ஸோ நம்ம அந்த முன்னாடி பார்த்தோம்ல அந்த டேபிளர் காலம்ல இருந்தது, அதுதான் இங்க கொஷின்ஸா வந்து நம்ம அர்ஜுனர் வந்து கேட்கின்றார். அர்ஜுன உவாச்ச, பிரம்மம் என்பது என்ன, ஆத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் தான் கர்மம். அதாவது இந்த பௌதிக இயற்கைக்கு வரக்கூடிய அதாவது தகுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா மோட்ல செயல்படுபவர்கள் தான். அந்த பௌதிக உடலை இந்த பௌதிக உடலை நாம் ஏற்கின்றோம் என்றால் நமக்கு எல்லாருக்குமே வந்து இந்த கர்ம காண்டா மோட்ல சில செயல்கள் செய்ததால் தான் மீண்டும் இந்த உலகத்துல நாம வந்து பிறந்திருக்கின்றோம் இங்கே. சோ அந்த அந்த செய்த பலன்களுடைய இதெல்லாமே இந்த உலகத்துல வந்த பிறகு நாம அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனா இங்கே வந்த பிறகு நாம நன்னலை அடைந்து ஒரு சத்துவகுணத்துல நம்ம வந்து மேல் நோக்கி சென்றிருந்து ஒரு சுத்த சத்துவ நிலைக்கு நாம செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு செல்கின்றோம். இந்த ஜடத்தோற்றம் தான் என்ன? சோ பகவான் படைத்த இந்த பிரகிருதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜட தோற்றத்தை வந்து படைத்தவரே பகவான். தேவர்கள் என்பவர் யார்? சோ அவர்கள் எல்லாமே பகவான் தான் படைத்தார். இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கேட்கின்றார். மீண்டும் யாகங்களினுடைய இறைவன், அதாவது யக்னேஸ்வரனாக யார் இருப்பது, அவர் யார் என்ற ஒரு கொஷினும் வைக்கிறாரு. உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், அவர் எங்க வசிக்கின்றார் அப்படிங்கிறதையும் கேட்கிறாரு. 13வது சாப்டர்ல அந்த பரமாத்மாவுடைய நிலைகள் நம்ம உடல்ல எப்படின்றத வந்து ரொம்ப அழகா நம்ம பார்ப்போம். ஸோ இப்ப பேசிக் லெவல் மட்டும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? சோ இது வந்து நம்ம எப்படி உயிர் பிரியும் பொழுது பகவானை நம்ம நினைவில் கொள்வது அப்படிங்கிற வந்து ஒரு கொஸ்டின் வந்து வைக்கின்றார் ஆக்சுவலி. எஸ், 8.3 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் சுபாவோத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சஞ்சிதகா. எஸ், அக்ஷர பிரம்ம பரமம் ஸ்வபாவஹோ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்றார் பிரம்மம் என்பது அழிவற்றதும் அதாவது நித்தியமான ஒன்று. சோ பிரம்மத்தை படைத்தவரே அவர்தான் இல்லையா, உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவமான அதனுடைய நேச்சர் பாத்தீங்கன்னா இயல்பு என்னன்னாக்கா நித்தியமான இயற்கை. அதுதான் வந்து ஜீவாத்மா என்றும் ஆத்தியாத்மா என்றும் அழைக்கப்படுகின்றன. சோ ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் தான் கர்மம் இல்லையா. ஜீவாத்மா இந்த உடல்ல வந்து ஜட உடலை வளர்க்கின்றது. அந்த ஜீவாத்மா இங்க வரணும்னாக்கா அதற்கேற்ற கர்மங்களை அவன் வந்து முற்பிறவில செய்திருக்கணும். அப்பொழுது இந்த ஒரு ஜட உடலை அவன் வந்து ஏற்கின்றான். சோ அப்படிப்பட்ட செயல்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. எஸ், 4th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அதிபூதம் ஷரோ பாவக புருஷஸ்ஸாதி தைவதம் அதி அஞ்சோக் அகம் ஏவத்ர தேகே தேகே ப்ருதாம்பர. எஸ், அதி யஜ்ஞோ அஹமே வாப்த்ர தேஹே தேஹா ப்ருதம்பரஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உடல்களை பெற்ற ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்பொழுதுமே மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரகிருதி பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம இந்த பகவத்கீதையில 5 விதமான விஷயங்களை படிக்கின்றோம். என்ன படிக்கின்றோம் என்றால் ஜீவாத்மா என்பது என்ன, பரமாத்மா என்பவர் யார், இந்த பௌதிக இயற்கை தான் என்ன, காலம் என்பது என்ன, அதுக்கப்புறம் கர்மம் என்பது என்ன. இந்த 5 பற்றி தான் நம்ம இந்த பகவத்கீதையில நம்ம படிக்கின்றோம். இந்த 4 வந்து நித்தியமானது. ஆனா இந்த 5வது கர்மம் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இது. அதாவது ஒரு உயிர் வாழி செய்து கொண்டே இருக்க, அது நித்தியமற்றது. கர்மம் ஆல்வேஸ் நித்தியமற்றது. ஆனா ஜீவாத்மா, பரமாத்மா, இந்த பிரகிருதி மற்றும் இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கட்டுப்பாட்டுல கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. நாம இந்த கர்மம் கூட பாத்தீங்கன்னாக்கா நாம செய்த முற்பிறவினுடைய வினைகள் கேற்றவாறே நமக்கு உள்ளுக்குள்ளே இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து அனுமதிப்பாளரும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். செய்பவன் நாமாக இருந்தாலும் அனுமதி என்பது பகவானிடத்திலிருந்து தான் கிடைக்கின்றது. ஆனா அந்த உன்னத நிலை, அதாவது நம்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறுதான் நம்ம வந்து சத்துவத்துல இயங்குறோமா இல்லை
ரஜோகுணத்துல இயங்குறோமா இல்ல தாம்சிக் நேச்சர்ல இயங்குறோமா என்பது நம்ம குணங்களுக்கு ஏற்றவாறு கர்மங்களுக்கு ஏற்றவாறு தான் நம்ம வந்து செயல்படுகின்றோம். எப்பொழுதுமே மாறிக்கொண்டிருக்கக்கூடியது இந்த பௌதீக இயற்கை. மாறிக்கொண்டேதான் இருக்கும், மாற்றம் என்பது நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா நித்தியமான ஒரு இயற்கை தான். அதாவது அவர் பகவான் படைக்கின்றார், சில காலம் அது பாத்தீங்கன்னாக்கா ரட்சிக்கப்படுகின்றது, இறுதியில பாத்தீங்கன்னா அனைத்தும் அவருக்குள்ளே சென்று அடங்கி வருகின்றது. மீண்டும் படைக்கும் அந்த டைம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் அவரே வந்து அந்த அந்த உலக லோகங்களை மீண்டும் படைக்கின்றார். சோ எல்லாமே அவருக்குள்ளே அடக்கம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். அதிபூதம் எனப்படும் சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அடங்கிய பகவானுடைய விஸ்வரூபம் தான் பாத்தீங்கன்னாக்கா அதி தெய்வம். அது நம்ம நெக்ஸ்ட் 1 or 2 சாப்டர்ஸ்ல இது படிப்போம். உடல் மற்றும் அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா வீட்டிற்கும் பரம புருஷன் ஆகிய நான் அதி யஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றேன். அதாவது ஆதி யஜ்ஞனும் யாருன்னாக்கா பகவான் தான், பரமாத்மா என்றதை நம்ம படிக்கணும். எஸ், 5th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. அந்த காலேச்ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யத் பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்தயத்ர சம்சயகா. எஸ், மேலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி தனது வாழ்வின் இறுதி காலத்தில் பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒருத்தர் பகவானையே நினைத்து கொண்டு தன்னுடைய உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் நமக்கு எல்லாருக்குமே உத்தரவாதம் கொடுக்கிறார். ஸோ 8.5 ஸ்லோகத்தை நம்ம கண்டிப்பாக நினைவில் கொள்ள வேண்டும். நம்ம ஒருத்தர் உயிர் பிரியும் பொழுது எதை நினைக்கின்றோமோ நாம் அதுவாகவே மாறிவிடுகின்றோம். ஜடபாரதர் கதை கூட அதேதான். அவருடைய முற்பிறவி மானாக மாறுவதற்கு காரணமே அவர் இறக்கும் தருவாயில பாத்தீங்கன்னாக்கா அந்த மான் யார் பார்த்திருக்குவாங்க, யார் அதை வந்து ரட்சிப்பாங்கன்ற அந்த இதுலயே வந்து அவருடைய உயிரை விட்டார். சோ அதனாலதான் அவருடைய அடுத்த பிறவி வந்து மானாக பிறக்க வேண்டியதாகிற்று. சோ இங்கேயும் அதே மாதிரிதான் தனது வாழ்வின் காலத்தில் நம்ம வந்து வாழும் காலத்திலேயே நம்ம அதை வந்து பிராக்டிஸ் பண்ணா ஒழிய நம்மளுடைய ஆழ் மனசுல இருந்து பகவானுடைய நினைவுகள் வரணும்னா நமக்கு அதுக்கான பயிற்சி என்பது மிகவும் அவசியம். சோ நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவாகவே தான் மாறுவோம் அடுத்த ஜென்மத்துல. நம்ம இது நம்ம ஆனா பகவானுடைய நாமங்களை வந்து நம்ம வந்து மனதுல நிலை நிறுத்தி கொள்ளணும்னா அதுக்கு நிறைய பழக்கம், அதாவது பயிற்சி என்பது தேவை. அந்த பயிற்சி இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால வந்து அவருடைய நாமத்தை நம்மளால நினைவில் கொள்ள முடியாது. இங்க இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல இங்க ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னாக்கா நமக்கு எல்லாருக்குமே இந்த லோகத்துல வந்து பிறந்தவர்களுக்கு 4 விதமான குறைபாடுகள் உண்டு. பிறப்பு என்பது ஒரு குறைபாடு. சோ பிறப்பு என்று ஒன்று, ஆனால் இறப்பு என்பதும் உண்டு இல்லையா? அதே நேரத்துல வயோதிகமும் அதுக்கப்புறம் வியாதி, இந்த 4 குறைபாடுகள் நிறைந்துதான் இந்த பௌதிக உலகமே. சோ நம்ம பிறக்கவே தேவையே இல்லை இந்த இடத்துல, நம்ம அவசியமே கிடையாது. ஆனா நம்மளுடைய பகவான் நமக்கு எல்லாமே ஃப்ரீ வில் தான். அவர் எதுவுமே வந்து ஆட்சேபிக்கிறதே கிடையாது. அடக்குமுறையால எந்த லாபமே கிடையாது. சோ நம்ம வந்து அவர் நல்வழி ஒருத்தருக்கு வந்து நம்ம எவ்வளவு தூரமானாலும் எடுத்து சொல்லலாம். ஆனா அதை பின்பற்றாது அந்த உயிர்வாழினுடைக்கு அவருடைய இஷ்டத்துக்கு நம்ம விட்டுறோம். அதே மாதிரிதான் பகவானும் நம்மளை இங்க நம்ம போகணும்னு நினைச்சதுனால நம்மளை இங்க அனுப்பியிருக்கார். சோ ஆனா நாம இங்க வந்த பிறகு இந்த பொருள் இயற்கையில இருக்கக்கூடிய அந்த மாயையில வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்டு பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அந்த கர்மங்களையே செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்தும் மரணம் என்பது நிச்சயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா மரணம் என்பது நிச்சயம் இருந்தாலுமே அதை நம்ம ஒருத்தருக்கு மரணம் ஏற்படும் பொழுது இது வந்து இந்த லோகத்துல வந்து நடக்கக்கூடிய ஒரு இதுதான் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருப்பதில்லை. இன்னும் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆச்சரியமாகவும் அது அற்புதமான ஒரு விஷயமாகவுமே நம்ம வந்து பார்க்கின்றோம். சோ ஒவ்வொரு கணத்திலும் பாத்தீங்கன்னாக்கா 100,000 உயிரினங்கள் வந்து மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு நாம தயாராகுவதே கிடையாது. அதுதான் ஸ்ரீமத் பாகவதத்துல 7th cantoல பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்ட மகாராஜ் இவங்க வந்து வனவாசத்திற்கு செல்லக்கூடிய அந்த காலம் அது. சோ எல்லாத்தையுமே இழந்துட்டு வனவாசத்துக்கு பிரயாணமான பிறகு ஒரு வனத்தாண்ட வந்து குடிலை அமைத்து கொண்டு ஒரு நீரை எடுத்து வருவதற்காக ஒவ்வொரு தம்பிமார்களும் செல்கின்றார்கள். முதல்ல போன தம்பி வரலன்றதுக்காக அப்படி இந்த 4 பாண்டவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அங்கே சென்று அங்க ஒரு யக்ஷனுடைய கேள்விகளுக்கு இவர்களால் பதில் கூற இயலாததால்
அந்த நீரை பருகி அங்கே வந்து படுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே. சோ என்ன செய்யறது தெரியலன்னு சொல்லிட்டு தர்மராஜாவும் பாத்தீங்கன்னாக்கா 4 தம்பிமார்கள் சென்றார்கள், திரும்பி வரவில்லையே என்று அவரே வந்து வருகின்றார். அங்கே அவர் வந்து பார்க்கும் பொழுது அந்த யக்ஷனும் வந்து இதே கேள்வியை வந்து கேட்கின்றார். அஹானி அஹானி பூதானி கஷ்டின் தீஹ யமா யமாலயாம் சேஷா சதாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அக்தபரம். அதாவது ஆச்சரியம் அடையது, இந்த லோகத்திலேயே ஆச்சரியமான விஷயம் எது அப்படிங்கறத அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து அந்த யக்ஷன் வந்து கேட்கிறார். அந்த யக்ஷன் வேற யாரும் கிடையாது, யம தர்மராஜா தான். சோ அந்த ரூபத்துல. சோ அதுக்கு வந்து நம்ம தர்மராஜா வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்த விளக்கம் இதுதான். அதாவது மரணத்திற்கு இந்த உயிர் வாழி என்றைக்குமே தயாராவது கிடையாது. சோ தன்னை மரணமற்றதாகவே நினைத்து கொண்டிருக்கிறது. ஏதோ தனக்கு மரணம் நம்ம கூட அந்த அந்த ரியலைசேஷன் வந்து சில சமயத்துல வரும் நமக்கு கூட இல்லையா. அதாவது ஒருத்தர் மரணித்த பிறகு அந்த கம்பேஷனால வரக்கூடிய அந்த சாரோனஸ் வேறு, ஆனா அதை ஒரு ஆச்சரியமாகவே பார்க்கக்கூடிய ஒரு இது நம்ம அந்த நிலையை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதுதான் இந்த உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆச்சரியமான விஷயம், அற்புதமான விஷயம் என்றது வந்து இந்த தர்மராஜா சொல்ல பிறகு அதுக்கப்புறம் அந்த யக்ஷருடைய அவர் அனுகிரகத்தால தன்னுடைய தம்பிமார்களை எல்லாம் மீட்டு கொண்டு செல்கின்றார். இதுதான் எக்ஸாம்பிள். மரணம் என்பது ஒருத்தருக்கு கண்டிப்பாக நிகழக்கூடியதுதான். ஆனா அதை நம்ம ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை நாம என்னைக்குமே அமைத்து கொள்ளணும். சோ பிறந்த பிறகு மரணம் நிச்சயம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். எஸ் 8.6 வாசிங்க மாதாஜி. யம் யம் வாதி ஸ்மரன் பாவம் சயஜத் அத் அந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதகா. எஸ், அது இதுல பாத்தீங்கன்னாக்க ஜடபாரதர் வந்து மானை நினைத்து கொண்டே உயிரை விட்டதால் அவர் அடுத்த பிறவி மானாக பிறந்தார் என்பது. சோ ஒருவன் தனது உடலை விடும் பொழுது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்த நிலையை அவன் அடைகின்றான். சோ இருந்தும் பாத்தீங்கன்னாக்க நமக்கு எவ்வளவு இடையூறுகள் வரும் தெரியுமா. வாதம் பிதம் கபம் இதனால வந்து நம்மளால பேச முடியாம போகலாம், இல்ல நம்மளுடைய நினைவே பாத்தீங்கன்னாக்கா நினைவிழுந்து போகலாம். அம்னீஷியா பேஷண்ட்ஸ் இருக்காங்க, டிமென்ஷியா பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நினைவே இல்லாதவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள், அதாவது சுய இயல்புகளே இல்லாத இருக்க ஒரு கோமா பேஷண்ட் இருக்கலாம். சோ அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயிர் விடும் பொழுது பகவானை நினைக்க முடியும். பகவானுடைய கருணை இருந்தால் மட்டுமே நம்மளால வந்து பகவானுடைய நாம ஜபங்களை செய்ய முடியும். அவருடைய அருள் இருந்தால் மட்டுமே நாம் அதை வந்து கண்டிப்பாக முன்னேறி செல்ல முடியும். அவருடைய கருணை நமக்கு தேவை. சோ அதை வந்து நம்ம டெய்லி பிராக்டிஸ் பண்ணதான் ஆழ் மனசுல வந்து பகவானுடைய நாமங்கள் நமக்கு நிலைத்து நிற்கும். அந்த சுச்சுவேஷன்ல நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் அதுல வந்து நிலை பெற்று விட்டால் ஆட்டோமேட்டிக்லி அவர் மரணிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்களே அவருக்கு நினைவில் வரும். எஸ், இதுதான் ஜடபாரதருடைய கதை. பரத மகாராஜா துறவரம் மேற்கொண்டு கானகம் செல்லுதல், தவ வாழ்வில் ஈடுபடுதல், மானின் தொடர்பால் மறுபிறவி மானாக பிறத்தல். ஏன்னா மான் அவர் இறக்கும் பொழுது மானை பற்றியே நினைத்து கொண்டு இருந்ததால் அவர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பிறவி பாத்தீங்கன்னாக்கா மானாகவே பிறக்கின்றார். ஸ்ரீமத் பாகவதத்துல 5வது கேண்டோல 9th சாப்டர்ல வருது. மானின் உடலை துறந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மறுபிறவி அங்கிரசா முனிவரின், அதாவது அங்கிரசா முனிவருடைய பிராமண குலத்தில் வந்து பிறக்கின்றார். பகவானின் கருணையால் முற்பிறவி நினைவில் இருந்தது. அதாவது பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான் இவருக்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாரத மகரிஷிக்கும் சரி. சோ 3 பேர், இன்னொருத்தர் வந்து ஐ வில் லெட் யூ நோ. சோ இன்னொருத்தரும் இருக்காரு. இவங்களுக்கு மட்டும்தான் அந்த முற்பிறவினுடைய இது வந்து தெரிஞ்சிருக்கு. சோ நாரதர் கதையும் அதே மாதிரிதான். முற்பிறவில பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியுடைய மகனாக பிறக்கின்றார். சோ இந்த சாதுர் மாசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷி முனிகளுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் கைங்கரியம், அவர் தாயா செய்த கைங்கரியம், அதுக்கப்புறம் ஒரு குரு வந்து சாப்பிட்டு மிச்சு போன அந்த இலையில இருந்ததே சாப்பிட்ட ரெமினன்ஸ், அதை சாப்பிட்டு அதே பிரசாதமாக அறிஞ்சு சாப்பிட்டதுனால்தான் அவர் நெக்ஸ்ட் ஜென்மம் வந்து பிரம்மருக்கு மகனாக பிறந்தார் என்பது நம்ம பாகவதம் கதையில படிக்கும் பொழுது வரும். சோ இதே மாதிரிதான் ஜடபாரதர். முற்பிறவி நினைவு என்பது 3 அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோகிகளுக்கு மட்டுமே தெரிந்தது. ஒன்று நாரதர், 2வது வந்து ஜடபாரதர், இன்னொன்னு எனக்கு ஞாபகம் வரல, நாளைக்கு வேணா கூட சொல்றேன் நான். சோ அங்கிரசா முனிவரின் பிராமண குலத்தில் வந்து பிறந்தார். பகவானின் கருணையால் முற்பிறவி நிறைவில் இருந்தது. மன்னர் ரகுகுணரின் பல்லக்கை ஜடபாரதர் சுமந்து செல்லுதல். சோ அந்த அவர் பாத்தீங்கன்னாக்கா நல்ல வாட்டுசாட்டமா இருக்கக்கூடிய அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா
சோ இங்க வந்து மன்னருடைய பல்லக்கை வந்து தூக்கி செல்வது. சோ ஒரு பக்கம் அது கோணல் மோனலா செல்லும். ஏன்னா கீழே எறும்பெல்லாம் இருந்தா அதை மெரிச்சுட்டு போகக்கூடாது. ஒரு ஜீவராசி கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தீங்கு இழைக்க கூடாது என்ற அந்த இது கருணை. மன்னர் ரகுனர் பல்லக்கை ஜடபாரதர் சுமந்து செல்லுதல். வழியில் எறும்புகள் ஊர்ந்து செல்ல ஜடபாரதர் நின்று செல்லுதல். பல்லக்கு கோணலாக சென்றதால் மன்னர் ஜடபாரதர் மத்தியில வந்து வாக்குவாதம். ஜடபாரதர் மன்னருக்கு ஆத்ம ஞானம் குறித்து புத்திமதி கூறுதல். ஏன்னா அந்த ஹையஸ்ட் அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மாவான பிரம்மர்ல இருந்து இந்த லோயஸ்ட் ஜீவாத்மாவா இருக்கக்கூடிய எறும்பு வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஆத்ம ரூபம் இருக்கின்றது அப்படிங்கிறத வந்து விளக்குகின்றார். அவர்கிட்ட இருந்து ஆத்ம ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பெறுகின்றார். இறுதியில ஜடபாரத ரகுகுணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னர் ரகுகுணன் ஜடபாரதரையே தன்னுடைய ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்கின்றார். 8.7 வாசிங்க மாதாஜி. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுத்ய ச மய்யார்பித மனோ புத்திர் மாம் ஏவைஷ்ய சம்சயகா. எஸ், என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் நினைத்து கொண்டு, தஸ்மாத் சர்வேஷு காலேஷு, தஸ்மாத் சர்வேஷு எப்பொழுதும், அதாவது பாத்தீங்கன்னா அனைத்தையும் அனைத்து காலங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் எண்ணிக்கொண்டு, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமை அப்படின்னா நீ தர்மத்தை பரிபாலிக்கின்றாய் என்ற அர்த்தம். சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை தான் நம்முடைய தர்மமே, அதுதான் நம்மளுடைய மதம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சோம். கடமையான போரிடுதல். அங்க வந்து போர் வீரன் வந்து அர்ஜுனன், அதனால வந்து அததான் சொல்றார், உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, அதாவது நாம் எந்த செயலை செய்தாலுமே பகவானுக்கு நாம அர்ப்பணிக்கணும். உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பது ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். பகவானை அடையிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்று நம்மளுடைய கடமைகளை, அதாவது இந்த பௌதீக இயற்கையில் நமக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கோ அதை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதை வந்து நம்மளே வந்து கிரெடிட் எடுத்துக்க கூடாது. சோ நமக்கு கடமை செய்கின்றோம், அதனுடைய பலன்கள் அனைத்தும் என்ன பண்ணணும்னாக்கா பகவானுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். சோ விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலை நீ செய்யணும். ஒவ்வொரு சாப்டர்லயுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து அர்ஜுனருக்கு எழுந்து போர் புரிவாயாக அப்படிங்கறதான் அவருடைய அறிவுரை. கர்ம யோகியாக வாழ்ந்து விடுந்த சொல்வார். கர்ம சந்நியாசத்தை அவர் வந்து அனுமதிக்கவே இல்லை. எஸ், அபியாச. எஸ், வாசிங்க மாதாஜி. அபியாச யோக யுக்தேனா சேதசநான்ய காமினாஹ பரம புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தையன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே அபியாசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் அபியாசம் மீன்ஸ் பழக்கம், பயிற்சி செய்யறது ஆக்சுவலி. சோ பகவானான எண்ணெய் யுக்தேனா, அதாவது யோக நிலையில், யுக்தா என்ற அந்த வார்த்தை வந்து யோக நிலையில் நிலை பெற்றவன் ஆக்சுவலி. தியானித்து எப்பொழுதும் தனது மனதை நிலையில் நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிழலாது பயிற்சி செய்பவன், அதாவது எந்தவித டீவியேஷனும் இல்லாம நிச்சயமாக அவன் என்னை அடைகின்றான் அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து சொல்கிறார் பகவான் வந்து சொல்கிறார். சோ நாம எப்பொழுதுமே பக்தி செய்யும் பொழுது பகவான் மீது அந்த மனதை நிலை நிறுத்த வேண்டும். ஜபம் செய்யும் பொழுது கூட போக்கஸா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆக்ஞா சக்கரத்து மேல மனதை நிலை நிறுத்தி ஹிருதயத்துல வந்து பகவானுடைய அந்த ரூபத்தை, நம்ம அது ராம ரூபமா இருக்கட்டும், கிருஷ்ண ரூபமா இருக்கட்டும், எந்த நாராயணன் நாராயணனுடைய ரூபமா கூட இருக்கலாம், மகாவிஷ்ணு சொரூபமா கூட இருக்கலாம். எந்த சொரூபத்துல நம்மளுடைய மனது லயிக்கின்றதோ எல்லாருமே ஒன்றுதான். அந்த சொரூபத்துல நம்ம வந்து மனதை நிலைநிறுத்தி பாத்தீங்கன்னாக்கா ஜபங்களை நாம வந்து செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய நம்ம அந்த செயலை செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பக்தியில நம்ம வந்து திளைத்திருக்கின்றோம். பிரம்ம நிலைக்கு நாம வந்து போவதற்கான மார்க்கம் கிடைக்கின்றது. சோ அப்படி நாம அந்த பிரம்ம நிலையை அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பகவானுடைய திருநாட்டை நாம சென்று சேர்கின்றோம். சோ இங்க ஸ்ரீமத் பாகவதத்துல 6வது கேண்டோ. சோ அஜாமிலனுடைய கதை இது ஆக்சுவலி. சோ ஒருவர் வந்து பகவானுடைய நாமத்தை நினைத்தால் பாத்தீங்கன்னாக்கா அதை சொன்னாலே அவருடைய லோகத்திற்கு செல்வதற்கான மார்க்கம் உண்டு அப்படிங்கறத ஒரு இது. இந்த அஜாமிலன் பாத்தீங்கன்னாக்கா பூர்வ ஜென்மத்துல வந்து ஒரு பக்தன் தான். சோ இந்த இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜென்மத்தில் தன் தாய் தந்தையர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீக அதாவது அந்த
அதுல நிலைத்திருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல வந்து பிறந்தவர் இவர். தனது தந்தைக்கு பாத்தீங்கன்னாக்கா பூஜை புனஸ்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து சிறு வயதிலிருந்தே பாத்தீங்கன்னாக்கா கைங்கரியம் செய்தவர். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல வளர்ந்து அவருக்கு திருமணம் ஆகின்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நாள் வந்து காட்டுல போயிட்டு பூக்களை பறித்து வரணும்னு போகும்பொழுது அங்கே ஒரு விபச்சாரி இந்த நிலை இருப்பதை கண்டு அவர் கண்ணால, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல மனிதனை கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு சக்தி வாய்ந்த புலனுடைய செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை நிலையே வந்து தவறி கீழே விட செய்து விடுகின்றது. அதேதான் இது. கான்யா குப்த என்னும் ஊரில் பாத்தீங்கன்னாக்கா அஜாமிலன் என்னொரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு வேசியை மனம் புரிந்து, சோ இந்த நிலையில இருந்த அந்த அந்த வேசியை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்துடுறான். சோ அவருடைய தாய் தந்தையர் மனைவி எல்லாருமே வந்து வீட்டை விட்டே வெளியேற்றி விடுகின்றான். சோ பிராமண குணங்கள் அனைத்தையுமே இழக்கின்றான். சோ மனைவி மக்களை பராமரிப்பதற்காக, அதாவது அந்த வேசியையே திருமணம் செய்து அவளுக்கே குழந்தைகள் எல்லாம் பிறக்கின்றது. சோ அந்த பிள்ளைகளை எல்லாமே அவன் பராமரிப்பதற்காக பாத்தீங்கன்னாக்கா கொலை செய்தல், கொள்ளையடித்தல், அதாவது சண்டாளத்தனமான செயல்கள் எல்லாம் அவன் ஈடுபடுகின்றான். சூதாடுதல், ஏமாற்றுதல் என அனைத்து வகையான பாவச் செயல்கள் ஈடுபட்டவாறு தனது வாழ்வில் 88 ஆண்டுகளை அவன் கழித்தான். சோ அவனுக்கு 10 மகன்கள் இருந்தனர். கடைசி மகனுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாராயணன். சோ அந்த நாராயணன் எப்பொழுதுமே வீட்டுல வந்து கடைசியா இருக்கிறவங்க மேல எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அன்பு அது வந்து ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? சோ அந்த மழலையின் பேச்சாளன் அடையாளம் அவன் மீது அஜாமிலன் அதிக பற்று கொண்டிருந்தான். சோ அன்பின் மிகுதியால் அந்த குழந்தை எப்பொழுதுமே கொஞ்சம் குலாவி நாராயணா நாராயணா என்று இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்ட்டு அவனோட வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்ந்துட்டான். இறுதியாக அவனுக்கு மரணம் நெருங்குவது கூட அவனால் உணர முடியவில்லை. சோ அப்படி மரணம் நெருங்கும் தருவாயில் பாத்தீங்கன்னாக்கா அஜாமினர் பாத்தீங்கன்னாக்கா இந்த பயங்கரமான தோற்றத்துக்குரிய யமதூதர்கள் கையில் பாசக்கயிறுடன் வருவதை கண்டான். சோ ஏன்னா அவன் நிறைய பாவங்கள் செய்திருக்கின்றான். சோ நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா மோட்சகதியை அடைகின்றோம் என்றால் நமக்கு வந்து நாராயண தூதர்கள், விஷ்ணு தூதர்கள் வருவார்கள். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த நார்மலான சொர்க்கத்திற்கோ இல்லை நரகத்திற்கோ செல்லக்கூடிய நம்மளுடைய கர்ம பலன்களை அனுபவிக்கணும்னாக்கா யமதூதர்களே வருவார்கள். அதனால் கலக்கம் அடைந்து தன் மகனை நாராயணா என்று பழமாக அழைத்தான். அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக உச்சரித்த போதிலும் அது குற்றமின்றி இருந்ததால், அதாவது தன்னுடைய மகன் மீது இருந்த அந்த பற்றுதலால் பாத்தீங்கன்னாக்கா அவன் அழைக்கின்றான். உடனடியாக விஷ்ணு தூதர்களும் அங்கே வந்து அஜாமிலனின் உயிரை பிரிப்பதற்கும் யமதூதர்களும் தடுக்கின்றனர். சோ அங்க 2 தூதர்கள் மத்தியில பாத்தீங்கன்னாக்கா வாக்குவாதம். ஏன்னா தவறு இழைத்தவர்கள் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அதற்கான பலன்களை அவன் அனுபவித்துதான் ஆக வேண்டும், அந்த கர்ம பலத்தை. அப்படிங்கிற வாதத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யமதூதர்கள் வைக்கிறார்கள். விஷ்ணு தூதர்களுடைய அவங்களுக்கு என்னன்னாக்கா யாராவது இறக்கும் பொழுது பகவானுடைய நாமம் சொன்னால் அவர்கள் வந்து விடுவார்கள். இது விஷ்ணு அவர்களுடைய செயல்பாடு. சோ இந்த 2 தூதர்கள் மத்தியில பாத்தீங்கன்னாக்கா நடக்கின்ற இந்த வாக்குவாதத்தை அவன் கேட்கின்றான் அஜாமிலன். அப்பொழுது தன்னுடைய தவறுகளை அவன் உணர ஆரம்பிக்கின்றான். சோ பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம் தன்னுடைய, அதாவது யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையிலான வாத விவாதங்கள், யமதூதர்களுக்கு யமராஜா வழங்கிய அறிவுரை, பக்தர்களுக்கு பாதுகாப்பு. சோ பாவத்தை அழிக்கும் ஹரிநாமம், யமராஜனமிருந்து பாதுகாப்பு. சோ இப்படி இந்த 2 தூதர்களுடைய வாக்குவாதம் நடப்பதை அறிந்து அவனே வந்து ஒரு அவகாசம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அங்க எந்த சொல்யூஷனே வராம போனதுனால மீண்டும் ஒரு சில காலத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து அவகாசம் கொடுக்குறாங்க. சோ அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தவறை உணர்கின்றான். அதாவது இறக்கும் நேரத்திலேயாவது நம்ம செய்த தவறை நாம உணர்வோம் என்றால் பாதி பாவம் நமக்கு கம்மியாகிறது. சோ நாம தவறு செய்யலாம். தவறு செய்வது என்பது பாத்தீங்கன்னாக்கா மனிதனுடைய இயல்பு தான். சோ தவறு அது பாத்தீங்கன்னாக்கா அறியாமல் செய்த தவறுக்கு பாத்தீங்கன்னாக்கா என்றைக்குமே வந்து நம்ம வந்து அது ஈஸியா வந்து பகவானிடனுடைய கருணை இருந்தால் நம்மளால வந்து வெளியே வர முடியும். சோ ஆனா இவன் செய்திருக்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா மிகவும் பயங்கரமான செயல்கள். சோ தன்னுடைய தவறை வந்து அவன் உணர்ந்தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவன் புனித ஸ்தலமான பகவானுடைய அந்த ரிஷிகேஷம், சோ அந்த இடத்துக்கு எல்லாமே போய் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்டு செய்து அங்கே தன்னுடைய பாவங்கள் எல்லாம் கழிந்த பிறகுதான் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய வைகுண்டத்தை அவன் சேர்ந்தான். சோ யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையே நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன்
உயிர்களுக்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இடையான உறவை பற்றிய தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. சோ இந்த ஆன்மாவுக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி அவன் தெரிந்து கொண்டான். அதாவது விஞ்ஞானத்தை பற்றி தெரிந்து கொண்டான். அவன் அவர் இப்பொழுது ஒரு முழுமையான தூய பக்தராகி அவன் செய்த பாவச் செயல்கள் அனைத்தையும் நினைப்படுத்த முடிந்தது. அவன் செய்த தவறுகள் எல்லாம் அவன் நினைத்தான். அது செய்ததற்காக மிகவும் வருத்தப்பட்டார். அவர் ஹரிபக்தி நெறியில் வாழ்ந்த பின் வைகுண்டம் ஏறி விமானம் ஏறி சென்றார். அதாவது நாம செய்த பாவங்களை கழித்த பிறகுதான் நம்மளால பகவானுடைய திருநாட்டிற்கு சேர முடியும். ஆனா நாம செய்தது தவறு என்று உணரும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அங்கிருந்தது நம்மளுடைய லிபரேஷனுக்கான ஒரு மார்க்கமே கிடைக்கின்றது. அதாவது பக்தி பாதையில போகக்கூடிய ஒரு மார்க்கம் கிடைக்கின்றது. எஸ் 8.9 வாசிங்க மாதாஜி. கவிம் புராணம். எஸ் கவிம் புராணம் அனுசாசிதாரம் அணியாம்சம் அனுஸ்மரேத்ய சர்வஸ்ய சாகாரம் சிந்தய ரூபம் ஆதித்ய வர்ணம் தமசக் பிரசாத் பரஸ்தாத். கவிம் புராணம். ஹரே கிருஷ்ணா. கவிம் புராணம் ஆக்சுவலி நம்ம இது ரொம்ப புராணம் என்றால் பழையது இல்லையா? அதாவது கவிம் புராணம் அனுசாசிதாரம். சோ எல்லாம் அறிந்தவர் கவிம். புராணம் மிகவும் பழமையானவர். கவிம் என்பது he knows everything, எல்லாமே தெரியும் அவருக்கு. எல்லாம் அறிந்தவர் பகவான். மிகவும் பழமையானவர். அனுசாசிதாரம் அதாவது கட்டுப்படுத்துபவர், கண்ட்ரோலர். அவர் தான் நம்ம எல்லாருமே ஹிருதயத்திலிருந்தும் ஒரு உயிர் வாழியை கட்டுப்படுத்துகின்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்டங்களை எல்லாமே அவர் தான் மெயின்டைன் பண்றாரு. அவர் தான் கண்ட்ரோலர். சோ ஒரு அனுமதி வழங்குபவரும் அவர் தான். அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையுமே பராமரிப்பவர், ரட்சிப்பவரும் அவர் தான். எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஏன்னா அவர் நிர்குணவாதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சோ 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். இந்த அவரிடமிருந்து பிரிந்து வந்துதான் இந்த ஜடசக்திகள் என்பதும் நமக்கு தெரியும். அதனாலதான் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த நிர்குணவாதி இந்த பௌதிக கருத்துக்களுக்கு எல்லாமே, எந்த செயல்களுக்கு எல்லாவற்றுக்குமே அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடையவர் அப்படிங்கிறது. சர்வஸ்ய ததாரம் அசிந்திய ரூபம் அப்படின்னு சொல்லிட்டார். அச்சிந்திய ரூபம், அதாவது ஆச்சிந்திய ரூபம். அச்சிந்திய ரூபம் என்பது அவருடைய உடலுக்கும் ஆன்மாவுக்கும் எந்த வித்தியாசமே கிடையாது. இரண்டுமே நித்தியமான ஒன்று. அந்த ரூபத்தை உடையவர். சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர், அதாவது இந்த பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் என்று பரமபுருஷனை ஒருவன் இந்த மாதிரியான இந்த ரியலைசேஷன்ல தான் நம்ம பாத்தீங்கன்னாக்கா பகவானை உணர்ந்து அவர் மேல நாம தியான பயிற்சிகள் செய்யணும். சோ அதாவது பாத்தீங்கன்னா அனாதி காலத்திலிருந்து இருந்தவர் இல்லையா? ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக, அதாவது அநாதிர் ஆதி கோவிந்தக, சர்வ காரியத்திற்கெல்லாம் காரணமாக இருப்பவர் அவர்தான் அப்படிங்கறத நம்ம படிக்கிறோம். சோ அந்த நிலையிலேயே நம்ம இது பார்க்கும் பொழுது அனைத்தையும் அறிந்தவர் அவர்தான், எல்லாவற்றினுடைய பழமையானவரும் அவர்தான், கட்டுப்படுத்துபவரும் அவர்தான். இந்த லோகங்கள் மாத்திரம் இந்த உயிர் வாழிகள் எல்லாரையுமே ஒரு கட்டுப்பாட்டாளரே அவர்தான். அணுவை விட சிறியவற்றெல்லாரை விட சிறியவர் அவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், இந்த பௌதிக இயற்கைக்குமே அப்பாற்பட்டவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட செயல் நிலையில் இருப்பவர், புரிந்து கொள்ள முடியாதவர். நம்மளால அவரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ரூபமுடைய நபர். சோ இந்த இடத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்கணும் பகவானுக்கு ரூபம் உண்டு. சோ அப்போ அந்த அத்வைதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஆற்றல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது காம்ப்ரமைஸ் ஆயிடுறது இங்க. சோ அவர் ஆற்றல் மாத்திரம் கிடையாது, அவர் இந்த எனர்ஜெட்டிக் பர்சன் கூட ரூபமுடையவர், சச்சிதானந்த ரூபமுடையவர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்து உன்னதமானவர். சோ இந்த விலாச விரிவாக்கம் விராட் சொரூபத்தை பற்றி நாம இன்னைக்கு பாக்குறோம். சோ இந்த பூமி பாரம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா துவாபர யுகம் பாத்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் இந்த ராமர் தென்ற பிறகு திரேதாயுகம் முடிந்து துவாபர யுகம் ஆரம்பித்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அந்த சீடர்களுடைய சங்கிலி தொடர்பால் பாத்தீங்கன்னாக்கா அந்த பகவத்கீதை என்னும் ஞானம் பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு வர முடியல. சோ அதனால அந்த சங்கிலி தொடர்பு விட்டு போகவே அதர்ம செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா தழை தோங்கியது. சோ பூமியினுடைய பாரமும் பாத்தீங்கன்னாக்கா ஏறியது.
பூமாதேவி போயிட்டு நம்ம பிரம்மர்கிட்டயும் வந்து முறையிடுகிறார்கள். பிரம்மதேவரும் சிவபெருமானும் பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணுவிடத்தில் செல்கின்றார்கள். சோ அவரும் வந்து இந்த பூமி வாரத்தை வந்து ரட்சிக்கணும்னா பகவான் வந்து இறங்கி வந்தாதான். சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் ஒரு கோரிக்கைகள் எல்லாமே விஷ்ணுவிடமிருந்து பிரம்மாவுக்கு ஒரு செய்தி அனுப்பும் போது அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் செய்து கொண்டிறார். பிரம்ம தேவர்களை நோக்கி செய்தியை தெரிவித்தார். இங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த பூமி பாரம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானை ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ரட்சிப்பதற்கு பகவானிடத்தில் தான் செல்கின்றார்கள். சோ 2 விதமான விரிவாக்கங்கள் பகவானுக்கு. ஒன்று விலாச விரிவாக்கம், இன்னொன்று விராட் சொரூபம். விலாச விரிவாக்கம் என்பது ஆன்மீக லோகத்தில் ஏற்படக்கூடியது. சோ விலாச விரிவாக்கம் பாத்தீங்கன்னா 4 பிரிவுகள் ஆகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் அவருடைய கிருஷ்ணம் ரூபத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் விரிவாக்கம் பலராமர் ஆகவும், பலராமர் இடத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வசுதேவர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்னன். சோ இந்த மாதிரியான எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஆன்மீக உலகத்துல இருக்கின்றது. இதுல ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஆற்றல்கள்ல எந்த வேறுபாடுமே இருக்காது. அனைத்துமே எல்லையற்ற ஆற்றல்கள். சோ நீங்க எந்த ரூபத்துல பகவானை சேவித்தாலும் அனைவருமே ஒன்று அப்படிங்கறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். அது விலாச விரிவாக்கம். விராட் சொரூபம் என்பது இந்த லோகத்துல வரக்கூடியது. பிரபாவ வெளிப்பாடுகள் பாத்தீங்கன்னாக்கா முழுமையான ஆற்றல்கள் மிக்கவை. அதாவது மேல விலாச விரிவாக்கம் என்பது பிரபாவ விலாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. அதாவது இங்க வரக்கூடிய இந்த புருஷ அவதாரங்கள் ஏன்னா இந்த பௌதிக இயற்கைக்கு ஏற்றவாறு அதனுடைய ஆற்றல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடிய ஆற்றல்களை விட இங்க வந்து கம்மி அப்படிங்கிறது வந்து ஓரளவே சக்தி வாய்ந்தது என்பதை இங்க சொல்லியிருக்கும். எஸ் 8.15 வாசிங்க மாதாஜி. மாம் உபேத்ய உணர்ஜன்ம துக்காலயம் அசாஸ்வதம் நப்னுவந்தி மகாத்மானக சம்சித்தம் பரமம் கதாக. எஸ், பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள், அதாவது ஒரு யோக நிலையில் பாத்தீங்கன்னாக்கா நிலை பெற்றவர்களை நம்ம மகாத்மாக்கள் என்று அழைக்கின்றோம் இல்லையா? சோ அவரை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த, அதாவது துக்காலயம் அசாஸ்வதம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு மிருத்யு லோகம். ஆக்சுவலி துக்காலயமான இடம். எப்போ நமக்கு சுகம் வரும், எப்பொழுது துக்கம் வரும், எப்போ நாம நிம்மதியா இருப்போம்ன்றது வந்து நம்மளால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அசாஸ்வதம், சாஸ்வதம் என்பது நித்தியம், அதான் நிலையற்ற லோகம். ஆக்சுவலி நமக்கு இது நாம் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவது கிடையாது. சோ ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைகின்றனர். ஆல்ரெடி அடைஞ்சாச்சு, அந்த மோட்ச நிலையை அவர்கள் பெற்றார்கள். அதாவது பிரம்ம நிலையம், சமாதி நிலையை கண்டவர்கள். அவர்களுக்கு இந்த உலோகத்தில் இருக்கும் பொழுதே அந்த நிலையில வாழ்ந்து இறுதியில வந்து பகவானுடைய இடத்திற்கு சென்று சேர்கிறார்கள். எஸ் 8.6 வாசிங்க மாதாஜி. பிரம்ம புவனால் லோகாக புனர் ஆவர்தினோ அர்ஜுனா மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. எஸ், ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹையர் பிளானட்ஸ்ல இருந்து கீழ லோகம் வரைக்குமே அனைத்துமே பிறப்பு இறப்பு மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. இப்ப நம்ம ஜட இயற்கையை பார்க்கதான் போறோம். சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பிறப்பு, இறப்பு, அதுக்கப்புறம் முதுமை, அதுக்கப்புறம் வியாதி, இது எல்லாமே நமக்கு இருக்கக்கூடியது. சோ அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த துன்பம் வந்து நடந்துட்டே இருக்கும், மாறி மாறி நடந்துட்டே இருக்கும். என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பது கிடையாது. சோ இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டத்திற்கு போனா திரும்பி வரமாட்டோம் அப்படிங்கிற அந்த இது வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். வேற எங்க சென்றாலும் மீண்டும் இந்த உலகத்திற்கு தான் வருவோம். சொர்க்கத்துக்கு போனாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய புண்ணிய பலன்களை அனுபவித்து மீண்டும் ஒரு பிறவியை எடுத்து இங்க வருவோம். கலவரம் நிறைந்ததுதான் இந்த பூலோகம் எப்பொழுதுமே. நரகமோ இன்னும் ஆத்ம ரூபத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய துயரங்களை கொடுக்கக்கூடியது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த லோகங்களே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நன்மை விளைவிக்கக்கூடிய இடங்களே கிடையாது. சோ எங்கே சென்றால் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிம்மதி இருக்கும்னாக்கா வைகுண்டத்திற்கு போனா மட்டுமே நமக்கு நிம்மதி உண்டு. எஸ் 17 to 19 மூணுமே வாசிச்சிருங்க மாதாஜி. சகஸ்ர யுக பர்யந்தம் அகர்யத் பிரம்மணோ விதுகு ராத்ரிம் யுக சகஸ்ராந்தம்
देगो रात्रविदो जनगा अव्यक्तात् व्यक्तयत् सर्वागा प्रभवन्त्यगर आकमे रातर्याकमे प्रलीयन्ते तत्रैव व्यक्त सञ्जयक भूतक्रामक्स एवायां भूत्वा प्रलीयते रातर्याकमे वस பார்த்தா பிரபவத்யகர் ஆகமே. எஸ், மனித கணக்கின்படி பாத்தீங்கன்னாக்கா 1000 யுகங்கள் கொண்ட காலம் பிரம்மாவனுடைய ஒரே ஒரு பகல். அதே போல நீண்டதுதான் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஓர் இரவு. சோ நம்ம இப்ப எப்படி 24 மணி நேரம்ல பாத்தீங்கன்னாக்கா 12 மணி நேரம் நம்ம பகலாகவும் 12 மணி நேரம் இரவாகவும் நாம இந்த பௌதிக லோகத்தில் நாம கணக்கெடுக்கின்றோமோ, அதே மாதிரிதான் 1000 யுகங்கள் கொண்டது பிரம்மாவுடைய ஒரு பகல். அதே போல நீண்டதுதான் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஒரு இரவு. சோ பிரம்மாவினுடைய பகல் வரும்பொழுதெல்லாம் எல்லா ஜீவாத்மாக்களுமே படைக்கப்படுகின்றன. அவருடைய இரவு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் மீண்டும் அதாவது அழிக்கப்படுகின்றனர். பகவானோட பாத்தீங்கன்னாக்கா இணைந்து விடுகின்றனர். அதாவது அவருக்குள்ளே போய் நம்ம அடங்கி விடுகின்றோம். அழிவு என்று ஏற்படும் பொழுது அண்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவருக்குள்ளே சென்று அடங்கி விடுகின்றன. சோ இப்ப ஒரு அண்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள் இருக்கு. அந்த 14 லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா முதல்ல எந்த லோகம் உள்ள போறதோ, அதாவது அடுத்து படைக்கும் பொழுது எது ஃபர்ஸ்ட் உள்ள போனதோ அந்த லோகம் தான் ஃபர்ஸ்ட் வெளியில வரும். இந்த மாதிரிதான் பகவானுடைய இதுல படைப்பு என்பது ஏற்படுகின்றது. மீண்டும் மீண்டும் பிரம்மாவுடைய பகல் வரும் பொழுது இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா படைக்கப்படுகின்றன. அதே இரவு வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அழிக்கவும் படுகின்றன. இது நடந்துட்டே இருக்கக்கூடிய இது. அதனால்தான் இது அசாஸ்வதமான இடம் அப்படிங்கறத நம்ம தெரிந்து கொள்ளணும். நித்தியமற்ற உலகம் ஆக்சுவலி இந்த பௌதிக இயற்கை அப்படிங்கறத நம்ம தெரிந்து கொள்ளணும். எஸ், 20th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பரஸ்தஸ்மாத்து பாவே அன்யோ வியக்தோ வியக்தாத் சனாதனகா யக்ஷ சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந வினஸ்யதி. எஸ், சோ தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால், அதாவது அண்டங்கள் படைக்கப்படுகின்றன சிறிது காலம். அது பாத்தீங்கன்னாக்கா ரட்சிக்கவும் படுகின்றன. இறுதியில் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்குள்ளே போய் அடங்கியும் விடுகின்றன. இந்த செயல் பாத்தீங்கன்னாக்கா நடந்துட்டே இருக்கும். இதற்கு அப்பாற்பட்டு ஒரு ஸ்தலம் உள்ளது. நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை ஒன்று உள்ளது. அது பரமமானது. அது என்றும் அழிவடையாது. அவ்வுலகில் உள்ள அனைத்தும் இந்த உலகத்துல எல்லா இருக்கிறது அழிஞ்சாலுமே அந்த பகுதி மட்டும் எப்பொழுதுமே அழிவடையது கிடையாது. அதுதான் பரமதலம், அதாவது வைகுண்டம் என்பது நாம தெரிந்து கொள்ளணும். எஸ், 24, 25 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. அக்னிர் ஜோதிர் சுக்லகம் சன்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி ब्रह्म विदो जनगा सूमो रात्रिस्तदा कृष्ण षण्मासा दक्षिणायनं तत्र चान्द्रमसं योदेर योगी प्राप्य निवर्तते. எஸ், இப்ப நம்ம அவருடைய இறக்கும் காலத்தை வைத்து அவர்கள் எங்கே செல்வார்கள் அப்படின்னு, பக்தர்கள் எப்பொழுதுமே பகவானுடைய இடத்திற்கு தான் செல்வார்கள். அதை அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். ஆனா அதை தவிர்த்து நார்மலான அவங்க அதாவது அவர்களுடைய பாவ புண்ணிய கணக்கு ஏற்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா உத்தராயண காலம். இப்ப நம்ம சங்கராந்தி வருது இல்லையா, பொங்கல் பெரும்பொங்கல் வர நினைக்கி பாத்தீங்கன்னாக்கா அப்பத்துல இருந்து இந்த உத்தராயண காலம் என்பது ஸ்டார்ட் ஆகும். அப்பத்துல இருந்து வரக்கூடிய அந்த 6 மாத காலம் உத்தராயணம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா 6 மாத காலம் தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒவ்வொரு திங்களும் பாத்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை தேய்பிறை தெரியும் இல்லையா, சுக்லபக்ஷம் அண்ட் கிருஷ்ணபக்ஷம். சோ உத்தராயண காலம் மற்றும் சுக்லபக்ஷம், அதுக்கப்புறம் பகல். சோ இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா
ஒருவர் வந்து இறக்க நேர்ந்தால் அதாவது சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வடக்கு நோக்கி செல்லும் 6 மாத காலம்தான் வந்து பாத்தீங்கன்னா உத்தரா என்றால் பாத்தீங்கன்னாக்கா வடக்கு, அதனாலதான் உத்தராயணம். தட்சிணத்தை நோக்கி போவதால் வந்து தட்சிணாயனம்னு சொல்லுவோம். சோ உத்தராயணம் பாத்தீங்கன்னாக்கா உத்தராயண காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வளர்பிறை நேரத்திலையும் பகல்ல வந்து ஒருத்தர் வந்து உயிர் பிரிந்தால் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பரமத்தலத்தை அவர் அடைகின்றார் என்று அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேய்பிறை, அதுக்கப்புறம் தட்சிணாயனம், அதுக்கப்புறம் வந்து இரவு நேரம். இந்த 6 மாத காலத்தில் ஒருவர் வந்து உயிர் பிரிய நேர்ந்தால் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் இந்த உலகத்துல வந்து திரும்பி வருகின்றார்கள். அங்கே வந்து பரமனுடைய இடத்தை அடைகின்றார்கள். ஆனால் அவர் திரும்பி வரமாட்டார். இதை தவிர்த்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்றீங்கன்னாக்கா, இந்த நிலையில் அதாவது ஒரு பக்தனானவன் அவன் எப்பொழுது இறந்தாலுமே அவன் வந்து பகவானுடைய ஸ்தலத்தை சேருகின்றான். அவங்களுக்கு இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் இரவு பகல் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்பிறை தேய்பிறை எதுவுமே கிடையாது ஆக்சுவலி. எஸ் 28 வாசிங்க மாதாஜி. வேதேஷு யன்யேஷு தபசு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்யம். எஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல ரொம்ப அழகா வந்து சொல்லிருக்காங்க. வேதேஷு யக்னேஷு தபசு, அதாவது வேதங்களை கற்றல், அப்புறம் யஜ்ஞங்களை வளர்த்தல், தவங்கள் புரிதல். சோ பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டனுடைய பாதை. சோ வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானங்கள் தானேஷு புண்ணிய பலம் இல்லையா, கர்ம ஞான பாதைகளை ஏற்றுக்கொள்ளுதல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பாதை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நாம் இழக்கப்படுவதே கிடையாது. நாம் என்னைக்குமே இழக்க மாட்டோம். இவந்தோ நம்ம அனைத்தையுமே பகவானுக்கு சமர்ப்பணம் செய்தாலுமே அந்த பலன்களால் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா பகவான் நமக்கு மோட்சத்தை வழங்குகிறார். சோ நாம அதுக்கு நம்ம வந்து கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. பக்தி தொண்டு செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் வந்து அடைகின்றான். சோ இதுல எந்த சந்தேகமே கிடையாது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் இந்த நிலைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணும் பொழுது அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய இருப்பிடம் செல்வதற்கான மார்க்கம் வந்து அமைந்து விடுகின்றது. இதுதான் கோலோக சார்ட். சோ ஒவ்வொரு இது பாத்தீங்கன்னாக்கா மேல இருக்கக்கூடிய ஆன்மீக உலகம். சோ 2 உலகங்கள் உண்டு. ஒன்று பௌதீக உலகம் நாம இருக்கிறது, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகம். இது 1 மடங்குன்னா இதை விட 3 மடங்கு ஆன்மீக உலகம். சோ இது வந்து கிருஷ்ணலோகம். இந்த கிருஷ்ண கோலோக விருந்தாவனா. அங்க பாத்தீங்கன்னாக்கா 8 கோபியஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷாக்கா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நான் அந்த சார்ட்டே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது வைகுண்டம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு அண்டத்தினுடைய இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதி. சதாசிவ லோகம் மேல இங்க மகாகாலதாமா. சோ பகவான் வந்து இங்க படுத்துட்டு இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மகாவிஷ்ணுடைய நாராயணனுடைய ஸ்வரூபமாக முதல் புருஷ அவதாரமான பாத்தீங்கன்னாக்கா கார்னோதயாட்சி விஷ்ணு காஷல் ஓஷன்ல படுத்துட்டு இருக்கார். ஆக்சுவலி அதாவது விர்ஜா ரிவர் அதுல படுத்துட்டு இருக்கார். அவருடைய சுவாசத்தினாலும் அவருடைய உடல் நாளங்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய அந்த இதுல காற்றுனாலும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டங்களுமே படைக்கப்படுகின்றன. அந்த அண்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்றால் நூலில் எப்படி முத்துக்களை கோர்த்தால் இருக்குமோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா அனைத்தும் பகவான்லயே வந்து தாங்கின்னு இருக்காரு. அவர் வந்து ஹீ இஸ் ஒன்லி ஹோல்டிங் எவ்ரி திங் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சுவாசத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரமாதேவி, சம்பு, அதுக்கப்புறம் மாயை இவர்கள் எல்லாருமே வந்து அவங்க எல்லாருமே வந்து வந்தவங்க. சோ இங்க கீழே பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல தேவிதாமா, மகேஷதாமா, அதுக்கப்புறம் ஹரிதாமா, அதுக்கப்புறம் கோலோக விருந்தாவனா சொல்லுவோம். இந்த இதுதான் வந்து பிரம்ம ஜோதி என்பது. அது பகவானுடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த பிரகாசம் தான் பிரம்ம ஜோதி. அதுல போய் தான் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா அந்த இம்பர்சனலா அதாவது பாத்தீங்கன்னாக்கா சக்தி ரூபத்தில் மட்டும் வழிபடுபவர்கள் இதுல போய் தான் கலந்து விடுவார்கள். சோ ஒவ்வொரு அண்டத்தையும் நம்ம வந்து பார்க்க போகின்றோம். சோ முகுந்த மாலா ஸ்தோத்திரத்தையும் இதை முடிச்சிட்டு நான் கோலோக சாட்டை சொல்றேன். நான் கிருஷ்ணா ஒரு குலசேகர ஆழ்வார், அதாவது நம்ம இருக்கக்கூடிய ஆழ்வார்கள்ல ஒருத்தர் வந்து குலசேகர ஆழ்வார் நமக்கு தெரியும். அவர் ஒரு மன்னர், சத்திரிய வம்சத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் வந்து பகவானுக்கு ஒரு சிறந்த பக்தனாக ஆகிவிடுகின்றார். சோ அவர் வந்து முகுந்த மாலா ஸ்தோத்திரத்தை எழுதுறார். சோ அவர் என்ன சொல்றார், கிருஷ்ணா த்வதீய பத பங்கஜ பஞ்சராந்த மத்வைவமே விஷுத மானச ராஜஹம்சக
பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைகி, அதாவது கபம் வாதம் மற்றும் பித்தம் நம்ம பிரயாணம், இந்த பிரயாண காலத்துல, அதாவது பகவான் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா செல்லும் அந்த சமயத்துல கபம் வாதம் பித்தம் வந்து என்னுடைய தொண்டையை அடைத்து விட்டால் கண்டா வரோதனக விதௌ ஸ்மரணம் குதஸ்தே. சோ அப்போ உங்களுடைய நாமத்தை என்னால சொல்ல முடியாம போயிட்டா அதனால வந்து என்னை இப்பவே அழைச்சிட்டுக்கோ அப்படின்ற அந்த ஸ்லோகம் தான் இது. மரணம் ஏற்படும் சமயத்தில் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கின்றேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கபம் வாதம் பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்துவிட்டால், மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து முகுந்த மால ஸ்தோத்திரத்துல ஒன் ஆஃப் த ஸ்லோகம் இது ஆக்சுவலி. ஸோ ஒரு நிமிஷம் நான் கோலோக சார்ட் ஷேர் பண்ணிடுறேன். மாதாஜி அத என் ஸ்லோகம் படிக்கிட்டு படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்ஹாரே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். சோ இது பிரம்ம சமீதால, எஸ் பிரம்ம சமீதால பிரம்மர் பாடி இருக்கக்கூடிய பாடல்கள்ல ஒரு ஸ்டான்ஸா இது ஒரு ஸ்லோகம். ஸோ பிரம்ம சமீதால 5.1ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 53 வரைக்குமே இருக்கு, 52 ஆர் 56 எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இந்த இத்தனை பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மா வந்து பாடியிருக்கிறது பகவானுடைய அவருடைய வைபவங்கள் வச்சு பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன உணர்ந்தார், இஸ் ஹையஸ்ட் ஜீவாத்மா இல்லையா. பகவானுடைய அந்த இது வந்து ஃபர்ஸ்ட் ஈஸ்வர பரம கிருஷ்ணக அந்த ஸ்லோகத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகும் இது. ஸோ இப்போ இந்த அண்டங்களை பற்றி பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரம்மர் பாடி இருக்கிறது ஆக்சுவலி. கோலோகநாமினி ஜதாமினி தலேஷ தஸ்ய தேவி மகேஷ ஹரிதாமசு தேஷு தேஷு தே தே பிரபாவ நிச்சயா விஹிதாச்சயேன கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. நம்மளை ரட்சிப்பவர் அவரே இல்லையா, ரட்சணை என்பது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இருக்கிற லோகங்கள்லயே இதை நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்படி படிச்சுக்கலாம். அவர் என்னென்ன கொடுத்திருக்கார் பிரம்ம சமீதால எல்லா ஸ்லோகங்களுடைய மீனிங் எல்லாமே இங்க போட்டிருக்காங்க. இந்த கோலோகா சார்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இத செய்தவங்க வந்து சேலம் இஸ்கான், அவங்கதான் இந்த கோலோகா சார்ட்டை வந்து தயாரித்தது. ஸோ இதுதான் நம்ம வந்து பார்க்க போடுது. கீழே இருந்து போகலாம், ஏன்னா நாம இருக்கக்கூடிய ஸ்தலத்தை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ இதுதான் மகத்தத்துவம் என்பது இந்த பௌதிக இயற்கையை குறிக்கின்றது. அதுதான் வந்து மகத்தத்துவம் என்பது. ஸோ பகவான் படைப்பு இது. தேவி தாமா அப்படிங்கிறது வந்து இந்த ஒவ்வொரு அண்டத்தையும் நாம வந்து சொல்லக்கூடிய ஒன்று. ஸோ ஒரு அண்டம் வந்து நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே இந்த நூலில் எப்படி முத்துக்கள் கோர்த்தால் போல ஒவ்வொரு அண்டமும் இங்க இருக்கின்றது. இங்க பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதயாட்சி விஷ்ணுவாக பகவான் வந்து ஃபர்ஸ்ட் புருஷாவதாரம் பாத்தீங்கன்னாக்கா நாராயணன், ஸ்ரீமன் நாராயணனுடைய அவருடைய எக்ஸ்பான்ஷன் தான் இந்த பிரம்ம ஜோதிற்கு மேல இருக்கிறது தான் வந்து ஆன்மீக லோகமே. அதாவது இது வந்து ஆகாயம், இந்த செப்பரேஷன் வந்து இங்க சதாசிவ லோகம், அதுக்கப்புறம் மகா காலதாமா. நாம எல்லாருமே 3 சக்திகளால பாத்தீங்கன்னாக்கா 3 சக்திகள் உண்டு. ஒண்ணு வந்து அந்தரங்க சக்தி, இன்னொன்னு பகிரங்க சக்தி, இன்னொன்னு ததா சக்தி. சோ நாம இந்த ஹியூமன் பாத்தீங்கன்னாக்கா ததா சக்தி, மார்ஜினல் பொட்டன்சின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சோ நாம வந்து நமக்கு என்னன்னாக்கா மோட்சம் ஆறதுக்கு நம்ம பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹியூமன் இதுதான் வந்து மோட்சத்துக்கு போக முடியும். வேற எந்த இதுக்குமே வந்து மோட்சம் கிடையாது. ஸோ அனிமலுக்கு எல்லாமே மோட்சம் கிடையாது, வேறு ஒரு பிறவி எடுத்துதான் ஆகணும். நமக்கு மட்டும்தான் மோட்சம் என்பது உண்டு. ஸோ நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கீழ் உலகங்களுக்கு தள்ளுகின்றோம் நம்மள, இல்லைனாக்கா மேல் உலகங்களுக்கு போகின்றோம். அதனால்தான் இந்த 2 பக்கத்துல இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து மார்ஜினல் பொட்டன்சி அப்படின்னாக்கா தடாசக்தி அதுலதான் நம்ம இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அந்தரங்க சக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா முழுவதுமே வந்து ஆன்மீக ஆற்றலை குறிக்கின்றது. அதாவது உள்ளுக்குள்ள இன்டர்னல் பொட்டன்சி, இந்த ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகிரங்க சக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, அதாவது வெளிப்புறம் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, அது கீழ்நிலையானது. அந்தரங்க சக்தி வந்து உயர்வான ஆற்றல், அதே வந்து பாத்தீங்கன்னா பௌதிக சக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா கீழான இயல்புகள். சோ இங்க பகவானுடைய அவருடைய சுவாசத்திலிருந்தும் நாளங்களிலும் பாத்தீங்கன்னாக்கா அண்டங்கள் படைக்கின்றன.
அவருடைய சுவாசங்கள் அதிலிருந்து படைத்தவர்கள் தான் பாத்தீங்கன்னா ரமாதேவி என்பது லக்ஷ்மி தாயாரை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் சம்போவும் அவரும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் படைத்தார். இங்க மாயை என்பவளையும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் படைத்தார். மாயையை மணந்ததால் பாத்தீங்கன்னாக்கா சம்போ பீங் எலிவேட்டட், அவர் பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் ஸ்ரீமன் நாராயணன் அதாவது மகாவிஷ்ணு மேலதான் அவருடைய தியானம் வந்து நடந்துன்னு இருக்கும். சிவபெருமான் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே அந்த தியான நிலையில உட்கார்ந்திருப்பார். யார் மேல தியானம் பண்ணுகின்றார் என்றால் மகாவிஷ்ணு மீதுதான் அவருடைய தியானம் இருக்கின்றது. சோ சம்போ இவரிடம் இருந்துதான் பகவான் அதாவது நாராயண் இந்த விஷ்ணு கிட்ட இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தோற்றம் என்பது ஏற்பட்டதா. he only has created. சோ மகாகால தாம என்பது அவருடையது. மேல பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதிற்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா சதாசிவ் ததாசக்தி அவரும் பாத்தீங்கன்னாக்கா மார்ஜினல். என்னென்றால் மாயை என்பவள் இந்த லோகத்திற்கு சம்பந்தப்பட்ட எக்ஸ்டர்னல் பொட்டன்சிக்கு சம்பந்தப்பட்டவர். அவரை மணந்ததால் தான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சிவபெருமானும் பாத்தீங்கன்னாக்கா ததாசக்தியில் என்ற அந்த நிலையில இருக்கின்றார். இது இந்த கேஷுவல் ஓஷன். இங்க இருக்கக்கூடிய இந்த புகை மூட்டமான இந்த இளம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது மகத்தத்துவம் என்று அழைக்கப்படுகின்றது. சோ இந்த கேஷுவல் ஓஷன்ல தான் படுத்துட்டு இருக்கார். அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன. சோ இந்த ஒரு அண்டத்துக்குள்ள பார்க்கும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் வந்து அந்த எடுத்து நம்ம முடியை வந்து பிரிக்காம பார்த்தோம்னாக்கா எப்படி ஒரு முழு இது தேங்காவை நம்ம பார்க்கின்றோமோ அதே மாதிரிதான் இந்த தேங்காய்க்குள்ள பாத்தீங்கன்னா வெளிப்புற மட்டை, அதுக்கப்புறம் உள்ள திக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு உடைக்க முடியாத ஒரு நிலையில இருக்கக்கூடிய அதுக்குள்ள வந்து ஸ்வீட்டான பாட்டு, அதுக்குள்ள ஒரு தண்ணி எப்படி இருக்கின்றதோ அதே மாதிரிதான் நம்ம ஒரு உமையோட நம்ம இது வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். சோ 8 அந்த ஜட சக்திகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே அந்த லேயர்ஸ் தான். பஞ்சபூதங்கள், அகங்காரம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த லேயர்ஸ் ஆஃப் த ஒவ்வொரு அண்டத்துக்குமே. சோ இதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா கார்போதியாக்ஷி விஷ்ணு. சோ செகண்ட் புருஷ அவதாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளுமே ஒரு விஷ்ணு இருக்கார், படுத்துன்னு இருக்கார். சோ அங்கே அவருடைய நாபியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள் வந்து படைக்கப்பட்டுள்ளது. சோ நாம எத்தனையாவது லோகத்துல இருக்கோம்னா 7வது நிலை. நமக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா 7, நமக்கு மேல 6 உலகங்கள். இது எல்லாமே நம்ம அனாலஜியா பார்க்கும் பொழுது நாம மிடில்ல இருக்கோம், மத்தியத்துல இருக்கோம். நமக்கு மேல இருக்கக்கூடிய அனைத்து லோகங்களையுமே பாத்தீங்கன்னாக்கா மேல் உலகம் என்று சொல்கின்றோம். நமக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து உலகங்களையுமே பாத்தீங்கன்னாக்கா கீழ் உலகங்கள் என்று சொல்கின்றோம். அதனாலதான் 3 லோகங்கள்னு சொல்லுவோம் ஜெனரிக்கா சொல்லும் பொழுது. ஆனா 14 லோகங்கள் வந்து ஒவ்வொரு அண்டத்துக்குள் இருக்கின்றது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். சோ மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்தியலோகம், அது வந்து பிரம்மர் இருக்கக்கூடிய இடம். ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு பிரம்மர் இருப்பார். சோ இது வந்து நமது 100 ஆண்டுகள் பிரம்மருடைய ஆயுள், அதாவது 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் நம்மளுடைய மனித இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட அந்த கால பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்மாவனுடைய ஆயுள் வந்து அத்தனை நாட்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். நெக்ஸ்ட் தப்போலோகம், அங்கே அவருடைய குமாரர்கள், அதாவது சனதா, சனகா, சனந்தனா, சனாத் குமாரா, அந்த வந்து பிரம்மருடைய பிள்ளைகள், அவருடைய லோகம். சோ நெக்ஸ்ட் ஜனலோகம், மகர்லோகம், இந்த மாதிரி ஸ்வர்கலோகம், புவர்லோகம். சோ நமது 7வது லோகம் பாத்தீங்கன்னாக்கா நாம இருக்கிறது பூர்லோகம். நெக்ஸ்ட் நம்ம கீழே பாத்தீங்கன்னாக்கா அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசத்தல, பாத்தால, இத்தனை லோகங்கள் கீழே இருக்கு. இது கீழ் உலகங்கள். சோ இந்த கீழ் உலகங்கள் எல்லாமே வரும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மேல் உலகங்கள்ல போகும்பொழுது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ரூபம் என்பது இருக்கும். நமக்கு மீண்டும் வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பு மனித ரூபத்துல. அதே கீழ் உலகங்களுக்கு போகும்போது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒன்லி கிராஸ் பாடியே இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த சூக்ஷ்ம உடல் மட்டுமே நிலைத்திருக்கக்கூடிய அந்த நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். இது நம்ம தெரிஞ்சுங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா அபோர்ட் ஆஃப் லார்ட் பிரம்மர் இருக்கக்கூடிய இடம், குமாராஸ் பிரஜாபதிகள் இருக்கக்கூடிய இடம், பிருகுமுனி மற்றும் பிற பிரஜாபதிகள் இருக்கக்கூடிய இடம், அதாவது தேவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள் தான் இது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா சொர்க்கலோகம், அதுக்கப்புறம் வந்து கோஸ்ட்லி ஸ்பிரிட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இப்ப பூதங்கள் இருக்கக்கூடிய இடம், அதுக்கப்புறம் ஹியூமன் பீயிங்ஸ் அண்ட் அதர் மார்டல்ஸ், நம்ம இந்த லோகத்துலதான் 84 லட்சம் உயிர்வாழிகள் இருக்கின்றது, நாம் இருக்கக்கூடிய இடத்துலதான். அடுத்து அத்தல பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா டீமன்ஸ், அதாவது மாயதனவா பலா, இவங்க இருக்கக்கூடிய சன் ஆஃப் மாயா, இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய இடம் இது. நெக்ஸ்ட் இன்னொரு விதமான டெமன்ஸ் யாருன்னா சிவகணங்கள் இங்க இருக்கு, லார்ட் சிவா ரிசைட்ஸ் ஹியர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பலி மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா லார்ட் வாமனா ரிசைட்ஸ் ஹியர், இந்த இடத்துல வாமனர் இருக்கின்றார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா டிமன் மாயதனவா இருக்கக்கூடியது, அவருடைய பிள்ளை வந்து இங்க இருக்காரு, இங்க வந்து பாத்தீங்கன்னா அவரே இருக்கார். அதுக்கப்புறம் நாகர்கள் லோகம், நாகாஸ் தைத்தியாஸ் என்பது அசுரர், அதாவது தைத்திய அசுரர்களில் பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து
பிரகலாதனுடைய சொரூபம் என்று பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள், பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். அப்படிப்பட்ட அசுரர்கள் இருக்கக்கூடிய உலகம் இது. வாசுகி என்னும் அந்த 10 தலை நாகம் இருக்கக்கூடிய இடமும் அவருடைய இடம் வந்து பாதாள லோகம். ஆக்சுவலி இதுக்கு மேற்பட்டு ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள நரகலோகங்கள் வந்து 28 இருக்கு ஆக்சுவலி. ஸோ துருவலோகமும் இங்க இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஹீரோதயாட்சி விஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹிருதயங்கள்ல வந்து வாழ்ந்துட்டு இருக்கார். ஸோ இங்க இது ஒரு அண்டத்தினுடைய பிரிவு, இது பார்த்தோம். இப்ப மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இந்த வைகுண்டம் அந்த இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உலகத்துல பாத்தீங்கன்னா இத்தனை இருக்கு. ஸோ பகவான் ஏதாவது கிருஷ்ண ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்குவார். இந்த இடத்துல வந்து இந்த கோலோகா விருந்தாவனத்துல இருக்கின்றார். அவருடைய 4 வாயில்கள் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விரிவாக்கங்களான விலாச விரிவாக்கம் பாக்குறோம் இல்லையா, பிரபாவ அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா அனிருத்ரனாக ஒரு வாயில்ல இருக்கார். அதுக்கப்புறம் பிரத்யும்னனாக இன்னொரு வாயில், அதுக்கப்புறம் வந்து வாசுதேவனாக வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வாயில், அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் சங்கர்ஷனாக இன்னொரு வாயில். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாயிலும் ஒவ்வொரு வேதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா காப்பகமாக இருக்கின்றது. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே பக்தர்கள் தான், பகவானுடைய பக்தர்கள். அதுக்கப்புறம் கோபாஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த பிருந்தாவனத்துல இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியா, அந்த இடத்துல நம்ம ராமபிரான் அவருடைய அதாவது ராமர், லக்ஷ்மண், சீத பிராட்டி, அதுக்கப்புறம் ஹனுமன் இருக்கக்கூடிய அந்த இடம் அயோத்தியை. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டம். இந்த வைகுண்டத்துல எண்ணற்ற லோகங்கள் ஆக்சுவலி பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து அவருடைய எண்ணற்ற விரிவாக்கங்கள், ஃபர்ஸ்ட் லெவல், ஃபர்ஸ்ட் சங்கர்ஷன், செகண்ட் சங்கர்ஷன், அந்த மாதிரி விரிவாக்கங்கள் பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து பாக்குறோம் இங்க. நெக்ஸ்ட் வந்து அவரை சுற்றி அங்க எப்படி 8 இருந்ததோ அதே சத்ய, ஈசனா, விமலா, உத்கர்ஷினி, ஞானி, கிரியா, யோகா அண்ட் பர்ஹவி, இது எல்லாமே வந்து இந்த நிலைகள் எல்லாமே நம்ம இங்க பார்க்கின்றோம். இது அதுக்கப்புறம் இந்த விருந்தாவனத்துல பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டத்தை பாத்தீங்கன்னா 4 வாயிற்காப்பல், 4 வாயில்கள் இருக்கின்றன. ஒன்று ஜெயா விஜயா, அதுக்கப்புறம் ததா விதாதா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சண்டா பிரச்சண்டா, அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் புண்டரிகா வாயில்ல பாத்தீங்கன்னாக்கா பத்ரா, சுபத்ரா. ஸோ ஒவ்வொரு வாயிலுக்கும் ஒரு நாமம் உண்டு. குமுதா, அதுக்கப்புறம் வந்து சங்கு கர்ணா, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா சுமுகா. ஸோ இந்த 4 வாயில்களும் இருக்கு. அதுக்கப்புறம் திக் அஷ்டதிக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இதுவும் இருக்கு. சர்வநேத்ரா, சுப்ரதிஷ்டிதா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாமனா மற்றும் குமுதாக்ஷகா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வாயில்களுக்கும் ஒரு நாமம் உண்டு. இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கக்கூடிய இடம் இது. அவருடைய முதல் விரிவாக்கம் இங்க ஆழ்வார்கள் எல்லாமே, ஸ்ரீ சுக்திகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கார். கருட ஆழ்வார் அவங்க எல்லாருமே இருக்காங்க இங்க வந்து. சோ இந்த நிலையில இந்த இதுல பார்க்கும் பொழுது அவருடைய விரிவாக்கம், முதல் விரிவாக்கமா தான் இந்த கார்ணோதயாட்சி விஷ்ணு. சோ நம்ம சொர்க்கமே வேறு, வைகுண்டமே வேறு அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைச்சாலும் மீண்டும் நாம சொர்க்க லோகத்துல இருந்தாலும் இந்த பூர்லோகத்துக்கு திரும்பி வருவோம். நம்மளுடைய இலக்கு வைகுண்டம். வைகுண்டம் எங்க இருக்கு? இந்த விரஜாரிவரை கடந்து இருக்கு. சோ கருட புராணம் படிச்சீங்கன்னாக்கா நம்ம இறந்த பிறகு அந்த 11 நாட்கள் 12 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரயாணம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு திங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ராத்தம் கூட கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாசக்கம்னு சொல்லுவாங்க. இங்க கர்நாடகால நான் பார்த்திருக்கேன். ஸோ மாசக்கம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு திங்களும் அவர் இறந்த திதிக்கு போயிட்டு நம்ம வந்து தர்ப்பணம் விடுறது, அதுக்கப்புறம் 1 இயர் பண்றது, இது எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த இடத்துல போய் ரீச் ஆகணும்னா கூட நம்ம அதுக்கான மார்க்கத்தை நம்ம வந்து செய்து கொடுக்கின்றோம் அந்த ஆத்மாக்களுக்கு. இது வந்து ஒரு கிரகஸ்தனுக்கு. ஆனா பிரம்ம நிலையை கண்டு யோகத்துல முழுமை அடைந்தவர்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு குரு நிலை, ஆச்சாரியாராக இருப்பவர், ஏன்னா அவங்கள தீட்சை பெற்று அந்த நிலைக்கு செல்கின்றார்கள், அவர்களுக்கு அது செய்ய தேவையில்லை. ஆனா நார்மலான மனிதர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா நாம் இறந்த பிறகு, அதனாலதான் நம்ம சந்ததியர்கள் எல்லாமே அதை செய்வாங்க. சோ இந்த ப்ராசஸ் வந்து எதுக்குன்றது வந்து கருட புராணத்துல நம்ம படிச்சா தெரியும். இதோட நான் இந்த செஷனை வந்து முடிக்கிறேன். ஸோ சீதாராமன் பிரபுஜி வந்திருக்காரு. ஸோ கிருஷ்ணா பிரபு போல்ஸ் போட்டுடுங்க. எஸ் எஸ் கலியுகத்தினுடைய யுக தர்மம், எல்லாருமே இதை செய்யுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த கலியுகத்தின் யுக தர்மம் என்ன? ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமத்தை தொடர்ந்து ஜபம் செய்வது, தியானம் செய்வது, அக்னிஹோமம் செய்வது, தேவர்களை வழிபடுவது. ஆன்மீகவாதியின் ஒரே நோக்கமானது
அரசர்களைப் போல 100 ஆண்டு வாழ்வது, மீண்டும் ஆடினடாக பிறப்பது, மறுபிறவியின்மை, சொர்க்கத்தை அடைவது. தேர்ட் கொஸ்டின். ஒரு வைகுண்டத்தை அடைவதற்கான ஒரே வழி டேஷ் கர்மா, சேவை, பக்தி, யோகா. மதுசூதனன் சுந்தரர் என்பவர் யார்? இந்திரன், பிரம்மா, ஸ்ரீகிருஷ்ணர், மதுதைத்தியர். வெவ்வேறு யுகங்கள் யாவை? அவற்றின் சரியான வரிசையில் உள்ள பதிலை தேர்ந்தெடுங்க. சத்யா, துவாபரா, திரோதா, கலி. துவாபரா, சத்யா, திரோதா, கலி. கலி, பகம், சத்யா, கலி. சத்யா, திரோதா, துவாபரா, கலி. பிலுவமங்கலாவின் முந்தைய வாழ்க்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் நீதி என்ன? நாம் இறந்தவரிடம் திருடக்கூடாது. நாம் சேவைக்காக உபயோகித்தாலும் யாரிடமும் திருடக்கூடாது. நாம் சேவைக்காக உபயோகிக்கும் பணத்தை நேர்மையாக ஒழித்து பெற வேண்டும். both B and C என்றாலும். இந்த ஸ்டோரி வந்து வில்வமங்கல தாகூர் அவர் வந்து கண்ணை குத்திண்டார் அப்படின்றத நேற்று சொன்னேன் இல்லையா? அது வந்து நெக்ஸ்ட் ஜென்மத்து. ஆனா அதனுடைய முன் ஜென்மத்துல வந்து அவர் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தர். ஸோ அவர் எப்படின்னாக்கா அவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே பகவானுடைய கைங்கரியத்துக்கு. அந்த நாட்டினுடைய இளவரசியான அவர் சிந்தாமணி என்பவர் இடத்துல பார்த்து அவர் இறந்து போன பிறகு அவருடைய பிணத்தின் மேல் இருக்கக்கூடிய நகைகளை வந்து எடுக்க போகின்றார். அப்போ வந்து ஒரு அசுரரியாக அந்த பெண்மணி இறந்த அந்த பெண்மணி சொல்றாய், உங்களுக்கு வந்து இந்த நகைகள் எடுக்காதீங்க, ஸோ எனது தந்தையிடம் போய் இந்த இடத்துல இருக்கிறது அது கேட்டீங்கன்னா அவரே கொடுத்துருவார், கடவுள் கைங்கரியத்துக்குன்னு கேட்டா கண்டிப்பா கொடுப்பாருன்ட்டு. அவரும் சென்று பாத்தீங்கன்னாக்கா அரசரிடம் வந்து இதை சொல்லி தன்னுடைய மகள் என்ன வச்சுட்டு போனாலும் அதை எடுத்து கொடுக்குறாரு அவரும். ஸோ அதையும் எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியனுக்கு எல்லாத்துக்குமே வந்து செலவு பண்றாரு. அதுக்கப்புறம் அதெல்லாம் காலியான பிறகு பாத்தீங்கன்னா மீண்டும் அந்த பிணத்துக்கிட்ட போய் என்ன எடுக்கலான்ற அந்த இதுக்கு போறார் அவர் வந்து. அப்போ வந்து அந்த பெண்மணி வந்து சபித்து விடுகின்றார். ஸோ அந்த சாபத்தினுடைய இதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அவர் அடுத்த பிறவியில வந்து பெண்களை, அந்த சாபம் என்னன்னாக்கா எந்த பெண்ணை பார்த்தாலுமே உனக்கு பாத்தீங்கன்னா அதாவது பக்தியினுடைய ஆப்போசிட் என்னன்னாக்கா நமக்கு வந்து இந்த உலக இதுல வந்து நம்மளால லயித்து விடுவதுதான். ஸோ பெண்மணியிடத்திலிருந்து எடுத்த அந்த இதனால வந்து பெண்களை பார்த்தாலே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈர்ப்பு. அதனாலதான் வந்து அந்த கடைசியில அந்த கண்களையே அவர் வந்து குத்திக் கொள்கின்றார். ஸோ இறுதி வரை பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான், அதாவது கிருஷ்ணர் தான் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு கடைசி வரைக்கும் வந்து வழித்துணையாக இருந்தவர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான டிவோட்டி அவர். ஆனா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா தெய்வீக காரியங்கள் செய்யும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா we should not cheat. நியாயமான வழிகள்ல தான் நம்ம வந்து சம்பாரிச்சு அந்த பக்தி சேவைக்கு நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். we should not steal. யாருடைய அந்த பெண்மணி வந்து யாரும் இல்லை, அடுத்த பிறவியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரே தான் வேசியாக ஆனவர். ஸோ விலை மாதுவாக ஆனவர். அவரிடத்துல தான் பாத்தீங்கன்னாக்கா இவர் போயின்னு இருந்தது, வில்வமங்கல தாகூர். ஸோ இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமது சேவைக்காக செய்யும் பொழுது பணத்தை நேர்மையான முறையில வந்து சம்பாத்தியம் பண்ணணும். அப்படி சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தை தான் நம்ம வந்து பகவான் சேவைக்கு நம்ம உபயோகப்படுத்தணும். எஸ், வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. ஸோ டைம் அந்த பியாண்ட் பர்த் அண்ட் டெத் அந்த வீடியோ வேணா போடுறீங்களா பிரபு? ரொம்ப அருமையான வீடியோ, எல்லாரும் இருந்து பார்த்துட்டு போனா நல்லா இருக்கும். ஓகே, போடுங்க பிரபு. போல் முடிச்சிடலாமா? அதுக்குள்ள அவங்க பண்ணட்டும். வில் கிவ் them டைம். அந்த இது அதுக்குள்ள. கலைவாணி மாதாஜி, ஓகே, என்ன கேட்க விரும்புறீங்க மாதாஜி? இந்த அத்தியாயத்தோட கதை வேணா 2 நிமிஷம் சொல்லட்டுங்களா மாதாஜி? ஓகே, சொல்லுங்க. அது போடுறதுக்குள்ள சொல்லுங்க நீங்க. ஓகே மாதாஜி. ஒரு ஊர்ல வந்து ஒரு பிராமணர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவரோட பேர் வந்து பவசர்மா.
பவசர்மான்ற ஒரு பிராமணர் வந்து ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப வந்து எல்லா பாவ காரியங்களையும் செஞ்சுட்டே இருக்கிறாரு. அப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் ரொம்ப குடிச்சிட்டு வயித்த வலியில கஷ்டப்படுறாரு. கஷ்டப்பட்டு இறந்து போயிடுறாரு. அடுத்த பிறவியில வந்து அவர் ஒரு பேரிச்ச மரமா அவதாரம் எடுக்கிறாரு. அந்த மரத்தடியில வந்து 2 பிரம்ம ராட்சசர்கள் வந்து ஓய்வு எடுக்கிறாங்க. அவங்களும் பாவத்தை செஞ்சுட்டு தான் அந்த பிரம்ம ராட்சசரா வராங்க. தண்ணி குடிக்க கிடைக்காத வெயில், மழை, வெயில், தாகம் எல்லாத்துலயும் கஷ்டப்பட்டுட்டு தான் அந்த பேரிச்ச மரத்தடியில வந்து ஓய்வெடுக்க வராங்க. அந்த பிரம்ம ராட்சசர்கள் பேசிக்கிறாங்க, நம்ம இந்த பிரம்ம ராட்சசத்துல இருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து அவங்க இதுக்கு வந்து யாராவது ஒரு ஞானத்துல இருந்து யாராவது ஏதாவது செஞ்சாதான் வர முடியும்னு ஒரு பிரம்ம ராட்சசர் சொல்றாரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த பிரம்ம ராட்சசர்ல ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, கிம் தத் பிரம்ம கிம் அத்தியாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து 8வது அத்தியாயத்தோட முதல் ஸ்லோகத்தோட 2 லைன். அது அந்த லைனை வந்து அவங்க வேற ஒரு அர்த்தத்துக்காக சொல்றாங்க. அத சொன்னதுமே அந்த பேரிச்ச மரமா இருந்தது அந்த பவசர்மாவா அவதாரம் வந்து கிடைச்சிரு, அவருக்கு மனித உருவம் கிடைச்சிருது. இவங்க 2 பிரம்ம ராட்சசர்கள் 2 பேரும் என்ன ஆகுறாங்க, புஷ்பக விமானம் வருது. அவர் மரமா இருந்தவர் மனுஷனா மாறிடுறாரு. இந்த பிரம்ம ராட்சசர்கள் 2 பேரையும் அந்த புஷ்பக விமானம் வந்து தூக்கிட்டு போயிடுது. தூக்கிட்டு போயிட்டு கிருஷ்ணரோட லோகத்துல போய் சேர்ந்துருது. இத பார்த்ததான் அந்த பவசர்மா வந்து தினமும் அந்த அத்தியாயத்தோட, ஏன்னா அவங்க 2 லைன் தான் சொல்லி கொடுத்தாங்க, அந்த லைனை 2 லைனை தினமும் படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இத படிச்சுட்டே இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா நினைக்கிறாரு, நம்ம பக்தர் வந்து தினமும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டே இருக்கிறாரே, நம்ம அவருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு அவரை வந்து கிருஷ்ணரோட லோகத்துக்கு கூட்டு போயிட்டு அவர் எப்பயும் அந்த கிருஷ்ணருக்கு சேவை செய்யற மாதிரி செய்யறாரு. அந்த பவசர்மா வந்து எப்பயும் கிருஷ்ணருக்கு சேவையும் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அந்த பவசர்மாவோட மூதாதையர்கள் எல்லாமும் அந்த பாவத்துல இருந்து விடுபட்டு இப்ப எல்லாரும் கிருஷ்ணரோட பாதத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அந்த 2 லைனு கிமதத் பர கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அப்படின்ற அந்த 2 லைனை படிச்சாலே இந்த அத்தியாயத்தோட முழு பலன், நம்ம வந்து கிருஷ்ண லோகத்துக்கு போயிடலாம் அப்படின்றதுதான் இந்த அத்தியாயத்தோட கதை. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், நீங்க அந்த இது போல்ஸ் படிச்சிருங்க பிரபு, ஸோ தட் அவர் அந்த இது போட்டுட்டோம். ஸோ நம்ம அதோட அந்த செஷன் முடிச்சுக்கலாம். நம்ம டவுட்ஸ் எதுனா அந்த அந்த சாட்ல போடுங்க. அதுக்குள்ள கொஸ்டின் 1ஓட ஆன்சர் வந்து கிருஷ்ணரின் நாமத்தை தொடர்ந்து ஜெபம் செய்வது. எஸ். செகண்ட் வந்து ஆத்மாவின் ஆன்மீகவாதியின் ஒரே நோக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மறுபிறவியின்மை தான். ஸோ அது கரெக்ட். நெக்ஸ்ட், ஒருவர் வைகுண்டத்தை அடைவதற்கான ஒரே வழி பக்தி தான். இன்னைக்கு 100% கொடுத்துருக்காங்க, அது பரவாயில்ல. மதுசூதனன் என்பவர் யார்? பகவானை, அதாவது கிருஷ்ணரை குறிக்கின்றது. டிஃபரெண்ட் யுகங்கள், இதுல கன்ஃபியூஷனே வரக்கூடாது. 4th சாப்டர்ல ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கேன். சத்யா, திரேதா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா துவாபரா, கலியுகம். நம்ம இப்படி நம்ம பார்த்தா நம்ம இருக்கிறது கலியுகம். நமக்கு இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா ஒரு 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் சென்றார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். துவாபர யுகத்துல நமக்கு முன்னாடி இருக்கிறது வந்து துவாபர யுகம். அதுக்கு முன்னாடி தான் ராமர் வந்தார். ஸோ அதனால வந்து ராமர் இருந்தது திரேதா யுகம். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன யுகம்? சத்தியுகம். ஸோ அதுதான் ரைட் ஆன்சர். கன்ஃபியூஷனே படக்கூடாது. நம்ம பகவானுடைய அவர் இந்த லோகத்துக்கு வந்து அந்த அவதார ரூபங்கள் எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சிருந்தாலே ஈஸியா இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ கலியுகம் முடிஞ்ச பிறகு மீண்டும் வந்து சத்தியுகம் வரும். ஸோ பில்வமங்கல தாகூர், அந்த பிஎன்சி தான் ரைட் ஆன்சர். எஸ் பிரபு, நீங்க அது போடுங்க பிரபு. நான் ஸ்கிரீன் ஷேரிங் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். இது ரொம்ப அருமையான ஒரு வீடியோ. எஸ்,
body is no more usable, then the body is finished and the soul again enters another body. This is called transmigration. What is the next body you are going to get? You must have information.
ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ, அதாவது லைஃப் எப்படி ஒரு உயிர் வாழி தாயினுடைய கருவுல 5 மாதங்கள் இருக்கும் பொழுதே உணவு ஏற்றுக்கொள்கின்றது, அதுக்கு பசி என்பது ஏற்படுகிறது. இந்த லிங்க் வந்து இந்த யூடியூப்னுடைய லிங்க் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுவோம். ஸோ அற்புதமான இந்த வீடியோ வந்து எதன் பேஸ்ட் எடுத்திருக்காங்கனாக்கா, பாகவதத்துல வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இப்பெல்லாம் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து சயின்டிபிக் முன்னேற்றத்துல வச்சு நம்ம பாக்குறோம். ஆனா இப்படிதான் என்பதை பாகவதத்துல ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாரும் கூட பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. 18 நாட்கள் ப்ரோக்ராம் ஆன பிறகு நீங்க அட்வான்ஸ் லெவல் கோர்சஸ் ஜாயின் பண்ணுங்க. ஸோ பாகவதம் கிளாஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப காலமே நடக்கும் அது. ஸோ ஏன்னா அது 18,000 ஸ்லோகங்கள். ஸோ அந்த அத்தனை ஸ்லோகங்கள் உண்டு. நம்ம வாழ்க்கை பத்துமான்றது எனக்கு தெரியாது. ஆனா அது அட்லீஸ்ட் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம வாசிக்கிறதுக்கு பகவானுடைய கருணை இருந்தா வாசிக்கலாம். அதனால காலையில டெய்லி 6 மணிக்கு பாகவதம் கிளாஸ் இதே லிங்க்ல இருக்கு, நடந்துட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே அதுல ஜாயின் ஆகுங்க.